ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनि नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा डियर डिवोटीज। இன்னைக்கு டே 5 செஷன் 5க்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா சாப்டர் 5 கர்ம சந்நியாச யோகா. ஓகேவா? ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டு நான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். பிரபு ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா பிரபு. எஸ் மாதாஜி. ஓகே ஓகே பிரபு, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா அத்தியாயம் 5 கர்ம யோகம், கர்ம சந்நியாச யோகம்னு சொல்லலாம். கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல். அதாவது நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு கர்மாவா இருந்தாலும் நம்ம அதுல எதை ஈடுபடுத்திக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க பகவான். கிருஷ்ண உணர்வுல அவங்க மேல பக்தியை செலுத்தணும். அந்த மாதிரி நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன விதமான நல்ல விஷயங்கள் நம்ம பிராப்தி அடைவோம் அப்படிங்கறத இதுல பகவான் நமக்கு தெரிவிக்க போறாங்க. ரொம்ப சின்ன சாப்டர் தான் இது. கர்ம யோகம் வித் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓகேவா? அதாவது பலனை நீ செய், பற்றுதல் இல்லாம செய் அப்படிங்கறத பகவான் இதுல மறுபடியும் எடுத்துரைக்கிறாங்க அர்ஜுனனுக்கு. ஏன்னா ஆஃப்டர் 4 சாப்டர்ஸ் அர்ஜுனனுக்கு எகைன் இந்த இடத்துல ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வந்துருது. ஒரு சாப்டர்ல பகவான் சொன்னது என்ன அப்படின்னு செயலை துரத்தல் அது பெஸ்ட்ன்னு சொல்றாங்களே, இன்னொன்னுல கிருஷ்ண உணர்வோட நீ செயல்படு, பக்தியோட புத்தியை யூஸ் பண்ணி நீ பக்தி தொண்டு செய் அப்படின்னு சொல்றாங்களே, அப்ப நான் செயல்படணுமா இல்ல துறவரம் மேற்கொள்ளணுமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வருது. அந்த கொஸ்டின் இங்க வைக்கிறாங்க. அதுக்கான பதில் அவங்க கொடுக்கறது தான் வந்து இந்த சாப்டர் ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீல பிரபுபாதாய்க்கு ஜெய். அத்தியாயம் 5 சுருக்கம். நம்ம இதுல ஒரு கண்ணோட்டம் மாதிரி பாத்துருவோம். 5ல என்னென்னலாம் பத்தி விவாதிக்க போறாங்க அப்படிங்கிறது இதுல ஒரு சுருக்கமா கொடுத்திருக்கிறது. சந்நியாசம் அல்லது கர்மயோகம். அர்ஜுனன் கேட்கிறாங்க. 4th சாப்டர் வரைக்கும் பகவான் சொன்ன நிறைய லெசன்ஸ் கேட்டுட்டு அர்ஜுனனுக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்துருது. அந்த கன்ஃபியூஷன் வந்ததுனால 5.1ல அவங்க ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க. நான் இப்ப சந்நியாசம் பண்றது நல்லதா அல்லது கர்மயோகம் பண்ணணுமா? செயலை துறக்கிறது பெஸ்டா அல்லது செயலை வந்து ஒரு உற்சாகத்தோட நான் செயல்படணும் அப்படிங்கிறது பெஸ்டா? எனக்கு அது விளக்கமா நீங்க சொல்லுங்க அப்படின்னு அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் ஸ்லோகால ஃபர்ஸ்ட் வெர்ஸ்ல அவங்க கேக்குறாங்க. அதுக்கு பகவான் கொடுக்கக்கூடிய பதில்கள். சந்நியாசத்தை விட கர்ம யோகம் எளியது. சரியா? சந்நியாசம் போறதை விட எது ஈஸி அப்படின்னா கர்மயோகம் பண்றது எளியது. இந்த விஷயங்கள் வந்து 5.2ல இருந்து 6 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம கர்மயோகம்னா என்ன அப்படின்னா பலன்கள் மேல பற்றுதல திறந்துடுறது. அதுதான் நிஷ்காம கர்மயோகத்திலேயே நமக்கு வந்து சகாம கர்மயோகம், நிஷ்காம கர்மயோகம்னு 2 இருக்குது. ஒண்ணு வந்து பலன் மேல பற்றுதல் வச்சு செய்யறது, இன்னொன்னு நிஷ்காம கர்மயோகம்ங்கிறது பலனை பத்தின சிந்தனையே இல்லாம அதோட விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னு விளைவுக்கு அப்பாற்பட்டு ஒரு செயலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் என்ன அப்படின்னா நிஷ்காம கர்மயோகம். அது ஒருத்தவங்களை பந்தத்துல இருந்து விடுவிக்கிறது. இந்த கண்டிஷன் ஆயிருக்கும்ல நம்ம எல்லாரும். எதனால கண்டிஷன் ஆயிருக்கும்? அந்த மெட்டீரியல் டிசைர்ஸ்னால, மெட்டீரியல் அட்டாச்மெண்ட்ஸ் நம்ம கிட்ட ஜாஸ்தி இருக்கிறதுனால நம்ம கண்டிஷன் ஆயிருக்கிறோம். சோ நம்ம இந்த கண்டிஷன் சோல் எப்ப முக்தி பெறும் அப்படின்னா எப்ப விளைவுகளை மேல நம்மளோட கவனத்தை செலுத்தாம இருக்கோமோ அப்ப நம்ம முக்தி அடைவோம். சோ எந்த மாதிரி அந்த செயல்களை செய்யணும் அப்படின்னா நிஷ்காம கர்ம யோகியா இருக்கணும் அப்படின்னு பகவான் வந்து 5.7ல இருந்து 16 வரைக்கும் சொல்லி தராங்க. அடுத்தது பகவானை இடையராது நினைப்பதால் முக்தி கிடைக்கிறது. எப்ப நம்ம வி கேன் அட்டைன் பரம்தாமம் அப்படின்னா பகவானை நம்ம தொடர்ந்து, சரியா, எந்த விதமான ஒரு இடையூறுகளும் இல்லாம நம்ம பகவானை நினைச்சோம், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே டிவோஷனல் சர்வீசஸா மாத்திக்கிட்டோம் அப்படின்னா எப்பவுமே வி ஆர் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அர்த்தம் ஆயிடுது.
அதெல்லாம் பத்தி எதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா 5.17 to 5.26 வரைக்கும். ஓகேவா? இந்த லாஸ்ட் ஸ்லோகால அமைதிக்கான வழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பகவான் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதாவது நம்ம வந்து பீஸ் ஃபார்முலா, சரியா? எல்லாத்துலயும் ஃபார்முலா பார்த்துருப்போம், நம்ம மேத்ஸ் படிச்சிருக்கோம், சயின்ஸ்ல படிச்சிருக்கிறோம். பட் பகவத்கீதையில பகவான் நமக்கு ஒரு பீஸ் ஃபார்முலா ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க, அமைதிக்கான வழி. அந்த ஃபார்முலாவை நம்ம கரெக்டா பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன செய்ய முடியும்? இங்க பௌதிக உலகத்துல வாழும் போதே, பௌதிக விஷயங்களுக்கு நடுவுல உழண்டு இருக்கும் போதே, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பௌதிக செயல்களா இருக்கும் போதே நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா முக்தி பெற்ற ஆத்மாவா இருப்போம். சரியா? அது லாஸ்ட் வெர்ஸ்ல பகவான் அது சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம். ஸ்லோகம் 5.1. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं सशंससि यच्छ्रेययेदयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். அர்ஜுனனுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்ததுனால இந்த கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க. முதலில் செயலை துறக்க சொன்னீங்க, அப்புறம் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. பகவான்கிட்டே கேட்டுறாங்க, இந்த ரெண்டுத்தையுமே எனக்கு நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க, இதுல எது எனக்கு நன்மை தரும், எது ஈஸியானது, எது உங்களை அடையக்கூடியது, சரியா? சிறந்த நன்மைங்கிறது எது, பகவான் அடையறதுங்கிறது அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னா we have to attain his platform. சோ அதை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படின்னு அர்ஜுனன் வந்து கேக்குறாங்க. பொதுவா வந்து நம்ம வந்து பக்தி தொண்டுல செயலாற்றுறதுதான் சிறந்தது, சரியா? இது நமக்கு பகவத்கீதை இப்ப 4 சாப்டரா படிச்சுட்டு இருக்கறதுனால நமக்கு எது தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு அப்படிங்கிறது சிறந்தது. சோ நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே எப்படி செய்யணும் அப்படின்னா கிருஷ்ணா கான்சியஸோட செய்யணும். ஏன் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் செஞ்சா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், இந்த கண்டிஷன் டு சோல்ல இருந்து, இந்த கண்டிஷன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மெட்டீரியல் அட்டாச்மெண்ட்ஸ்ல இருந்து நம்மளால லிபரேட் ஆகி வர முடியும். ஓகேவா? நம்மளோட ஆசைங்கிறது இந்த மாதிரி பௌதிக ஆசையா இல்லாம ஆன்மீக கனவாயிடும். ஓகேவா? அந்த அந்த பகவான் மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த அன்புங்கிறது தான் என்ன ஆகுது அப்படின்னா திருவடைந்த பால், அந்த புளிப்போட சேர்ந்து அந்த பால் என்ன ஆயிடுது, தயிர் ஆயிடுது இல்ல? அது எப்ப அப்படின்னா அந்த அன்புங்கிறது காமமா உருவெடுக்கும் போது, அதிகப்படியா நம்ம மாறணும், அதிகப்படியா நம்ம அடையணும்னு ஆசைப்படும் போது அது காமமா மாறிடுது. பட் அந்த அன்பை நம்ம எந்த சைடு கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக தளத்துக்கு கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அன்பு என்னவா மாறிடும், பக்தியா மாறிடும். So we have to do devotional service. devotional service பண்ணணும் அப்படின்னா we can liberate ourselves. நம்மளுக்குன்னு விதிக்கப்பட்ட எந்த கடமையா இருந்தாலும் அதை devotional service-ஆ மாத்திக்கிட்டு நம்ம பண்ணணும் அப்படின்னா we can easily get liberated. இத பத்தி இந்த இடத்துல வந்து அர்ஜுனன் ஏன் இந்த மாதிரி தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு அனாலிசிஸ் இருக்கு பாருங்க. எந்தெந்த சாப்டர்ல பகவான் எதை சொன்னதுனால அர்ஜுனனுக்கு இந்த ஒரு கன்ஃபியூஷன் வந்தது, அதை ஒரு தரம் ஓவர்வியூ பண்ணிடுவோம். அர்ஜுனனின் தவறான புரிதல், வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. இப்படி இருக்குமோ, அதுவா இருக்குமா அப்படின்னு நம்மளா என்ன செய்வோம் அப்படின்னா கற்பனையை வளர்த்துக்கிட்டே போவோம்ல. அந்த கற்பனைக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம நம்ம என்ன செய்யலாம், ஈஸியா சிம்பிளா நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பக்தி சேவை, அது சிறந்தது. 2.11 இருந்து 30 வரைக்கும் பகவான் அர்ஜுனனுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா கிருஷ்ணலால் விவரிக்கப்பட்ட ஆன்மா பற்றிய அறிவு. ஆன்மா அதாவது பாடி அப்புறம் சோல் ரெண்டும் வேற வேற அப்படிங்கிற அந்த தன்னுணர்வு நிலை இருக்குல்ல, அதை பத்தி பகவான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. செகண்ட் சாப்டர்ல சாங்கியா பிலாசபி அந்த 30 வரைக்கும் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா சாங்கிய யோகம், சாங்கியா தத்துவத்தை சொன்னாங்க. உடல் வேற ஆன்மா வேற, அந்த ஆன்மா பற்றிய அறிவு அவனுக்கு கிடைச்சதுனாலதான் அவன் போர் பண்ணணும் அப்படிங்கிற உண்மை நிலை அவனுக்கு அவன் உணர்ந்தான். அர்ஜுனன் வந்து உணர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா நம்ம யாரையும் இப்ப வந்து கில் பண்ண போறது இல்ல, அவங்களோட பாடியை தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அந்த சோலை அவங்கள அந்த சிறைப்பட்டிருக்கிற அந்த சோலை நம்ம விடுவிக்க போறோம் அப்படிங்கிற ஞானம் அப்ப அவனுக்கு கிடைச்சது. அது அந்த ஞானம். ஓகேவா? அதாவது சோல் அண்ட் பாடி ரிலேஷன்ஷிப், அது ஃபர்ஸ்ட் ஞானம் கிடைச்சது. 2.31 to 37ல நிர்ணயிக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டது. அவனுக்குன்னு இது விதிக்கப்பட்ட கடமை, சரியா? இந்த கடமையை வந்து அவங்கதான் செஞ்சாகணும். யார் யாருக்கு ஒரு கண்டிஷன் சோல் ஆகி இங்க பகவான் நம்மள இங்க அனுப்பியிருக்காங்க அப்படின்னா நமக்குன்னு பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இருக்குது. அந்த டியூட்டிய நம்ம எல்லாருமே செஞ்சாகணும். பீங் ஏ காமன் மேன், அவனுக்குன்னு என்ன விதி இருக்குதோ அதை அவன் செய்யணும். இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு என்ன இருந்தது அப்படின்னா அவன் ஒரு சத்திரியன், சோ போர் புரியணும் அப்படிங்கிறது அவனுடைய தொழில், அதை செய்யணும்னு பகவான் அவனுக்கு அந்த இடத்துல சொன்னாங்க. 2.42ல இருந்து 45 வரைக்கும்
பலனளிக்கும் செயல்கள் ஆன்மாவின் சிக்கல். ஓகேவா? அதாவது எந்த ஒரு செயல் மேலேயும் நம்ம அதோட பலனை எதிர்பார்த்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பலன் நம்மள என்ன பண்ணிடும் அப்படின்னா அதோட விளைவுக்கு நம்மளோட ஆன்மாவை உட்படுத்திடும். அப்ப ஆன்மா என்ன ஆகும்? ஒண்ணு துன்பப்படும், இல்ல இன்பப்படும். சரியா? அந்த பலன் வந்து அந்த அந்த விளைவு வந்து நல்ல விளைவா இருந்தது அப்படின்னா ஆன்மா வந்து ஒரு சொர்க்கத்துக்கு போகும். அங்க போயிட்டு அதை வந்து என்ஜாய் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அல்லது அந்த அந்த நம்ம செய்யக்கூடிய விளைவு ஒரு செயலோட பலன் வந்து ஒரு தப்பான விளைவை தருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப ஆன்மா என்ன ஆகும்? போய் நரகலோகத்திலேயோ ஹெல்லிஷ் பிளானட்ஸ்லயோ போய் அது துன்பப்படக்கூடிய விஷயத்துக்கு அது மாறிடும். சோ ஆன்மாவுக்கு சிக்கல். எப்ப அந்த ஆன்மாவுக்கு சிக்கல் அப்படின்னா, இந்த ஜட உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு எப்ப சிக்கல் கிடைக்குது அப்படின்னா, அந்த ஜட உடல் செய்யக்கூடிய செயல்கள்னால, பந்தப்பட்ட செயல்கள்னால. அது ஏன் பந்தப்பட்ட செயல்கள்னு நான் சொல்றேங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. பலன் மேல பற்றுதல் வச்சு செய்யற அந்த செயல்கள்னால. ஓகேவா? அது 42ல இருந்து 45 வரைக்கும் பகவான் சொன்னாங்க. அதனாலதான் வந்து புத்தியை பயன்படுத்தி அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து புத்தி யோகம் சொல்லி கொடுத்தாங்கல்ல. அந்த சாங்கியா யோகத்துக்கு அடுத்தது அவங்க சொல்லி கொடுத்தது புத்தி யோகம். புத்தியை பயன்படுத்தி நீ செய்யக்கூடிய செயலை வந்து விளைவுகள்ல இருந்து நீ அப்பாற்பட்டு இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது புத்தி யோகம். சரியா? அது 2.46ல இருந்து 53 வரைக்கும் இருக்கு. பக்தி தொண்டு மூலம் விலகும் செயல்முறை விளக்குகிறது. ஓகேவா? பக்தி தொண்டு டிவோஷன் சர்வீஸ் செஞ்ச அப்படின்னா என்ன? எல்லாமே பகவானுக்கு நீ சரண்டர் பண்ணிட்ட. உன்னையே நீ பகவானுக்கு சரண்டர் பண்ணிட்ட. உன் பாடியே ஒண்ணுது கிடையாது. யாரு? பகவான் தான் வந்து சோல் ப்ரொப்ரைட்டர். அவங்கதான் எல்லாத்தையும் கொடுத்து இங்க அனுப்புனாங்க. ஓகேவா? நம்ம எதுக்குமே உரிமையாளர் இல்ல. அவங்கதான் எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க அப்படிங்கிற அந்த விஷயம் தெரியறதுனால நம்ம என்ன செய்யறோம்? எல்லா செயல்கள்ல இருந்து நம்ம விலகி நிற்கிறோம். சரி, அந்த ஞானத்தை பகவான் அந்த இடத்துல கொடுத்தாங்க. 3.17 to 18 ஞான யோகத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அறிவுள்ள ஒருவருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்கினார். அறிவுள்ள ஒருவர்னா யாரு? இந்த மாதிரி ஞானம் பெற்றவர்கள். புத்தி யோகம், தென் அந்த ரிலேஷன்ஷிப், அந்த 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 யோகம், ரெண்டு அறிவு உள்ளவங்களுக்கு என்ன அப்படின்னா, செய்யக்கூடிய கடமைகள்னு எதுவும் இல்லை. அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை இல்லைன்னா அது செயலின்மை கிடையாது. எதுவும் செய்யாம இருக்க மாட்டாங்கன்னு கிடையாது, செய்வாங்க. பட் வித் கிருஷ்ணா கான்சியஸோட செய்யணும் அப்படிங்கறத பகவான் விளக்குனாங்க. 4.33ல என்ன சொல்லியிருந்தாங்க? அனைத்து வகையான தியாக வேலைகளும் அறிவில் உச்சம் பெறுகின்றன. உன்னத அறிவு கொடுத்தாங்கல்ல 4th சாப்டர்ல அவங்க பகவான் நமக்கு கொடுத்தது என்ன அப்படின்னா, உன்னத அறிவு. செயல் மேல பற்றுதல் வைக்காம நீ செய்யணும். எல்லாத்துக்குமே காரணகர்த்தா பகவான். 4.42ல கிருஷ்ணர் வந்து மறுபடியும் அர்ஜுனிடம் நீ எழுந்து சண்டையிடு என்று கூறியதும் அர்ஜுனன் மீண்டும் குழம்பினான். ஓகேவா? அப்ப நீ வந்து எந்த கடமையும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அறிவில உச்சம் பெற்றவன், இத்தனை ஞானத்தையும் நான் உனக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இவ்வளவு ஞானத்தையும் பெற்றவர்களுக்கு என்ன அவசியம் இல்லை? செயலை செய்யணும். அவங்க செயலாற்ற வேண்டிய கடமைன்னு எதுவும் இல்லைன்னு பகவான் சொன்னத அர்ஜுனன் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, செய்யாம இரு அப்படின்னு பகவான் சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா லாஸ்ட் வெர்ஸ் 4th சாப்டர்ல லாஸ்ட் வெர்ஸ்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, எழுந்து மீண்டும் சண்டையிடு அப்படின்னு சொன்னோன்னே அர்ஜுனனுக்கு குழப்பம் வந்துருது. துறவு மேற்கொள் அப்படின்னு சொல்றாங்க, வேலை செய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 2 விதமான கன்ஃபியூஷனாலதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அவங்க கேட்டாங்க. அந்த 5.1 ஸ்லோகா அர்ஜுனன் கேட்டதுக்கான ரீசன்ஸ் இது. அதை அப்படியே அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஹரே கிருஷ்ணா. எது சிறந்தது? அவங்க கேட்டது இந்த இமேஜ்ல தெரியுது பாருங்க. கர்ம சந்நியாசமா அல்லது கர்ம யோகமா? கர்ம சந்நியாசம்னா எதுவுமே இல்லாம என்னுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் நான் துறவு மேற்கொண்டுட்டு நான் போய் ஒரு தனிமையான இடத்துல, ஒரு மலை பிரதேசத்துல, ஒரு காட்டுல தனியா ஒரு இடத்துல உட்காந்து நான் பாட்டுக்கு துறவு மேற்கொள்றேன். என்னால ஆக வேண்டிய செயல்கள் எதுவும் கிடையாது. உலக பந்தத்துல இருந்து தன்னை விடுவிச்சுக்கிட்டு நான் போயிடுறது அப்படிங்கிறது. அப்படி இல்லையா? இதே உலகத்திலே இருந்து பௌதிக வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு பௌதிக செயல்களை செஞ்சுக்கிட்டு, பட் அதெல்லாம் எப்படி செய்யணும்? ஆன்மீக சம்பந்தமான செயல்களை அதை மாத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது சிறந்ததா அப்படின்னு பார்த்தா நமக்கு இதுல இருந்தே தெரியும் எது வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும் அப்படின்னா, முழு சந்நியாசம்ங்கிறது எப்பவுமே என்ன தராது? ஒரு இன்பத்தை தராது. சரியா? ஆனா கர்மயோகம் வித் கிருஷ்ணா கான்சியஸ்ங்கிறது நிச்சயமா அவங்களுக்கு மட்டும் இல்லாம கூட இருக்கவங்களுக்கும் சேர்த்து ஹாப்பினஸ் கொடுக்குது. ஸோ வி ஹாவ் டு டூ அவர் கர்மா. நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும், பட் கிருஷ்ணா கான்சியஸோட செய்யணும் அப்படிங்கிறது தான் இதுல மறுபடியும் வலியுறுத்தப்படுகிறது. மாதாஜி 5.2 பகவான் ஸ்ரீ பகவான் உவாச்ச சந்நியாச கர்ம யோகஸ்ச நிஸ்ரேயஸ கராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்ம யோகோ விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். அர்ஜுனன் கேட்ட கொஸ்டினுக்கு பகவானோட பதில், செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஓகேவா? செயலை துரத்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, செயல் அது செய்யறதுனால ஒரு பலன், அந்த பலனால ஒரு விளைவு. ஓகேவா? அந்த விளைவுக்கு நம்ம அப்பாற்பட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேரே என்ன அப்படின்னா செயலை துரத்தல் தான் அர்த்தம். சரியா?
அதாவது செயலை துரத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பூரண சந்நியாசம்னு நீங்க யோசிக்க கூடாது. ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா ஒரு பலன் கிடைக்குது. அந்த பலன் மேல பற்றுதல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த விளைவை பத்தி யோசிக்க மாட்டோம். ஓகேவா? அந்த விளைவுல இருந்து நம்ம அப்பாற்பட்டு இருப்போம். ஆனா அந்த செயலை மட்டும் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல. ஆனா என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல சம்டைம்ஸ் நம்மளோட ஆபீஸ்ல. அந்த மாதிரிதான் இது. நம்ம விளைவுல இருந்து நம்ம அப்பாற்பட்டு நம்மள வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பேரும் என்ன அப்படின்னா செயலின்மை தான் அர்த்தம். சரியா? அதுதான் செயலை துரத்தல் நீங்க சொல்லியிருக்கிறது. அடுத்தது பக்தியுடன் செயல்படுதல். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே வந்து பகவானோட நினைவோடே செய்யறது. இந்த இரண்டுமே நமக்கு எதை தரும்? முக்தியை தரும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். பகவான் இந்த 2 ஆப்ஷன்ல எது ஈஸி அப்படின்னு சொல்றாங்கன்னா, எது பெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்கன்னா, பக்தி தொண்டுல செயல்படுறது. அதாவது பலநோக்கு செயல்களை வந்து நம்ம கம்ப்ளீட்டா திறந்துடணும். ஏன் அப்படின்னா அந்த பலநோக்கு செயல்கள் எல்லாமே நம்மள என்ன பண்ணிடுது அப்படின்னா கண்டிஷன் பண்ணிடுது. அதுக்குள்ள நம்மள கம்ப்ளீட்டா பாண்ட் பண்ணிடுது. பாண்ட் ஆனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் இந்த செயல்களை தூண்டுறதுக்கு நம்மளோட புலன்கள் நமக்கு வந்து அந்த ஆசையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சோ எகைன் அண்ட் எகைன் இதே ஆக்டிவிட்டிஸ் நம்ம ரிப்பீட்டடா செஞ்சுட்டு இருப்போம். பகவானை கம்ப்ளீட்டா மறந்துடுவோம். அதனால அந்த மாதிரி பலநோக்கு செயல்களை மட்டும்தான் திறக்கணும். செயலை துரத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எந்த செயலையும் செய்யாம இருக்கிறதுன்னு அவசியம் கிடையாது. பலநோக்கு செயல்களை திறந்துடுங்க. அப்புறம் செயல்களை செஞ்சீங்க அப்படின்னா அதோட விளைவுகளை திறந்துடுங்க. அதுதான். ஓகேவா? பலநோக்கு செயல்களின் மேல் உள்ள பற்றினால் நிர்காவின் வீழ்ச்சி. இதுல வந்து ஒரு ஸ்டோரி இருக்குது. மன்னர் நிர்கான் அவங்க இருந்தாங்க. அவங்க என்ன அப்படின்னா எப்பவுமே அவங்களுக்கு வந்து நிறைய தானம் அதெல்லாம் செய்வாங்க அவங்க. அவங்க டெய்லி என்ன அப்படின்னா ஒரு கோதானம் கொடுப்பாங்க. ஒரு பசுவை வந்து ஒரு பிராமணாக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு பட் என்ன அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான தானங்கள் இந்த மாதிரி ஒரு யாகங்கள் இதெல்லாம் எதை பண்ணுனாங்க அப்படின்னா தன்னோட செயல் அவங்க செஞ்சாங்கல்ல அது மேல அவங்களுக்கு ஒரு பற்று இருக்கும். அவங்க அதுக்காக வாழ்த்தி பாடுவாங்கல்ல. நம்ம ஒண்ணு கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு அவங்க பதில் நமக்கு அக்னாலேஜ் பண்றாங்கல்ல. அது அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ அந்த அது பேரே என்ன அப்படின்னா பலநோக்கு செயல்கள் தான். நம்ம ஒண்ணு கொடுக்குறோம், நம்ம ஒண்ணு செய்யறோம் அப்படின்னா அதுக்காக நமக்கு அக்னாலேஜ் பண்றாங்களா, நமக்கு அதுக்கு ஏதாவது நம்ம ரெசிபியண்டா இருக்கோமா அப்படின்னா நமக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுத்தது இல்ல. அதுதான் பலநோக்கு செயல்கள்ங்கிறது. அது தப்புங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸாம்பிள் ஸ்டோரி தான் இது. மன்னர் நிர்கா பலநோக்கு செயல்களின் மேல் உள்ள பற்றால் தானங்கள் மற்றும் யாகங்கள் செய்தார். நமக்கு இன்னது திரும்பி வரும், இன்னது திரும்பி வரும்னு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அந்த ரெஸ்பான்ஸ் எதிர்பார்த்தே நமக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய அந்த பெனிஃபிட்டை எதிர்பார்த்தே ஒரு வேலையை செய்யறது. ஒரு தவறு நேர்ந்தது. அவர் என்ன அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு டைம் ஒரே ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு. ஒரு பிராமணா இன்னைக்கு வந்தாங்க, அவங்களுக்கு ஒரு பசுமாட்டை கொடுத்து அவங்க அனுப்பிட்டாங்க. அதுக்கு கம்ப்ளீட்டா அதுக்கு என்னெல்லாம் கம்ப்ளீட் ட்ரெஸ் பண்ணி அதுக்கு அணிகலன்கள்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு அந்த பிராமணருக்கு அவங்க அதை பசுவை தானம் கொடுத்துட்டாங்க. அந்த பசு வந்து அந்த பிராமணா வீட்டுக்கு போயிட்டு அது நைட்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பழக்க தோஷத்துல அது திருப்பி மன்னரோட அந்த தன்னோட பழைய கொட்டில் இருக்குல்ல அங்கேயே வந்துருச்சு. மறுநாள் என்ன வராங்க, இன்னொரு ஒரு பிராமணா வராங்க. அவங்களுக்கு வந்து மன்னர் நிர்கா என்ன பண்ணிடுறாங்க, ஒரு பசுதானம் கொடுக்கறதுக்கு அந்த பசுவே அவங்களுக்கு தெரியாது. அது நாள் அந்த பிராமணாவுக்கு கொடுத்த பசுதான் அது திருப்பி வந்து இந்த பசுக்கொட்டிலே வந்துருச்சுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. தெரியாம என்ன செஞ்சிடறாங்க, 2வது நாள் வந்த வேற ஒரு பிராமணருக்கு அதே பசுவை திருப்பி கொடுத்துடுறாங்க. கொடுத்துட்டு அந்த பிராமணர் வாங்கிட்டு இருக்கும் போது பழைய பிராமணர் வந்துடுறாரு, நேத்தி வந்தவர் வந்துடுறாரு. அவரு கேக்குறாரு, நேத்து எனக்கு குடுக்குற மாதிரி குடுத்துட்டு இன்னைக்கு மறுபடியும் அதே தூக்கி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க. இதுதான் உங்களுடைய தானமா? இது என்ன அழகா நீங்க பண்றது? நான் நேத்தி உங்களுக்கு கொடுத்ததுக்கு நீங்க எனக்கு பண்ணனதுக்காக நான் உங்களுக்கு தேங்க் பண்ணிட்டு உங்களை பாராட்டிட்டு நான் போனேன். பட் அது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டீங்க, அனுபவிச்சுக்கிட்டீங்க. பட் சேம் அதே பசுமாட்டை இன்னைக்கு இன்னொரு பிராமணாட்ட கொடுத்து அதுலயே ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு ரெசிபியன்ட் இருக்குமா அப்படின்னு நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே, இது எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி 2 பிராமணருக்கு நடுவுல சண்டை வந்துருது. மன்னர் நிர்கா சொல்றாங்க, இது தவறு நேர்ந்துருச்சு. இது எனக்கு தெரியாம நிகழ்ந்த தவறு இது. நான் வேணா இன்னொரு பசுவை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா இந்த பிராமணரும் வாங்கிக்க மாட்டேன். ஏன்னா இவரு பழசுன்னு தெரியாம இந்த பிராமணன் வாங்கிட்டாரு, அதனால இதை திருப்பி தர மாட்டேங்கிறாரு. நேத்தி வந்த பிராமணர் வந்து எனக்கு அதே பசுதான் வேணும், எனக்கு நீ புதுசா கொடுத்தா வேணாம் அப்படிங்கிறாங்க. சோ 2 பேருக்கும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதிருப்தி வந்துருச்சு. 2 பிராமணர்களுக்கும் 2 பசு இவங்க தரேன்னு சொல்லியும் கூட அவங்க 2 பேரும் திருப்தி அடையாததுனால மிருகா மேல என்ன பண்ணிடுறாங்க, ஒரு சாபத்தை கொடுத்துடுறாங்க. என்ன அப்படின்னா ஒரு சாபம், நீ வந்து பள்ளியா போயிடு. ஓகேவா? அந்த பள்ளியா வந்து எங்க அப்படின்னா ஒரு ஆழ்ந்த ஒரு காட்டுல ஒரு அடர்ந்த காடு அது. அதுல வந்து ரொம்ப ஆழமான ஒரு கிணற்றுல அவங்க போய் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா பள்ளியா வாழு அப்படின்னு சொல்லி அவங்க சபிச்சிடுறாங்க. அதனால மன்னர் நிர்காம் என்ன செய்யறாங்க அப்படின்னா மறுஜென்மா இம்மிடியேட்டா பள்ளியா உருவெடுத்து அவங்க போய் அதே மாதிரி அந்த ஆழ்ந்த காட்டுல போய் அவங்க என்ன செய்யறாங்க, பள்ளியாவே கிடக்குறாங்க. மிகப்பெரிய உருவத்தோட இருக்கிற பள்ளி. அது எந்த காடு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிருந்தாவன காடுகள் தான். ஓகேவா? பகவான் கிருஷ்ணர் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா இங்க
அவங்களோட சின்ன வயசுல அவங்க குழந்தைய விளையாண்டுட்டு இருக்கிற இடத்துல ஆயர்பாடியில அவங்க விளையாடும் போது அவங்க கண்ணில் பட்டு என்ன ஆகுது அப்படின்னா அந்த பள்ளிக்கு வந்து ஒரு விடுதலை கிடைக்குது, மோட்சம்ங்கிறது கிடைக்குது. அந்த மன்னர் நெருகா செய்தது எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பலநோக்கு செயல்கள். அதனால அவங்க முதல்ல வந்து சாபத்தை அனுபவிச்சாங்க. பட் அவங்க பண்ணினது என்ன நல்ல காரியங்கள் என்ன அப்படின்னா தானங்கள் கொடுத்தாங்க, பிராமணர்களை அவங்க வாழ வச்சாங்க. அதனால அவங்களுக்கு முக்தி கிடைச்சது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராலேயே அவங்க விடுதலை அடைய பெற்றாங்க. அப்பதான் மன்னர் நெருகாக்கு புரியுது பலநோக்கு செயல்கள் எந்த அளவுக்கு பலனற்றது, அது நமக்கு ஒரு நல்ல பயனை தராது அப்படிங்கிறத மன்னர் நெருகா ஒத்துக்கிட்டாங்க. பக்தி தொண்டு மட்டும்தான் மங்களகரமான செயல், அதை மட்டும்தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்களுக்கு உணர்ந்தாங்க. ஓகேவா? சோ நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் தரக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்றோம் அப்படின்னா நம்ம வி ஷுட் ஸ்டாப் இட். அதை பண்ணிட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பக்தி தொண்டு அல்லது அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய மாதிரி விஷயங்கள். ஏன்னா பகவான் பின்னாடி இதை சொல்லுவாங்க, யார் ஒருத்தவங்க வந்து அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யறாங்களோ அல்லது அடுத்தவங்க சஃபர் ஆகிறத பார்த்து அவங்களும் சஃபர் ஆகுறாங்களோ, அவங்களுடைய கஷ்டத்தை நம்மளால நீக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோட யார் ஒருத்தவங்களுடைய செயல் இருக்குதோ அவங்க எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு பண்றாங்க தான். இன்டைரக்டா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பக்தி தொண்டு பண்றாங்க அப்படின்னு பகவான் பின்னாடி வர ஸ்லோகஸ்ல சொல்லியிருப்பாங்க. சோ பலநோக்கு செயல்கள் செஞ்சதுனால எந்த மாதிரி ஒரு துன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து மன்னர் மிர்காவோட ஸ்டோரி வந்து ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு. இதுல வந்து அப்ப அப்ப ஆக்சுவலா வந்து துறவு, அதாவது செயல்களை துரத்தல் அப்படின்னா என்ன அப்படிங்கிற சரியான புரிதல் வந்து நமக்கு இந்த ஸ்லோகால இருந்து கிடைக்குது. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவங்க வந்து அவங்களுடைய பக்தி ரசாமிரத சிந்துல கொடுத்திருக்கிற இந்த ஸ்லோகா. பிரபா மாதாஜி, நீங்க இந்த ஸ்லோகம் வச்சு கொடுக்குறீங்களா? எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி, I'll try மாதாஜி. ஏதாவது மிஸ்டேக் இருந்தா சாரி மாதாஜி. ஓகே மாதாஜி. அந்த டியூன்ல மாதாஜி அப்படியே வாசிக்கலாம்ல மாதாஜி? प्रापंचिकतया बुद्ध्या हरि संपत्ति वस्तुन मुमुषुपि परित्यागो वैराग्यम कल्कु कद्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. முக்தியடைய விரும்பும் நபர்கள் பரமபுருஷ பகவானுடன் தொடர்புடைய பொருட்களை பௌதீகமானவையாக எண்ணி துறக்கின்றனர். ஓகேவா? அதாவது நம்ம வந்து பொருட்களை துறக்கணும், பட் அது எப்படியேப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதீகமான பொருட்களா அது அல்லது ஆன்மீக சம்பந்தப்பட்டதா, பகவானோட இஷ்டப்பட்டதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். எனவே அவர்களது துறவு முழுமையானது அல்ல என்று கூறப்படுகிறது. துறவை வந்து நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். துறவரம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா எல்லா செயல்களையும் துரத்தல்ங்கிறது கிடையாது. நம்ம துறக்க வேண்டியது எது அப்படின்னா பௌதிக சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும்தான், பலநோக்கு செயல்களை மட்டும்தான் நம்ம துறக்கணுமோ தவிர அந்த விஷயத்துல எல்லாம் நம்ம என்ன பண்ணணும், விளைவுகள்ல இருந்து அப்பாற்பட்டு இருக்கணுமோ தவிர நம்மளோட டிவோஷன் சர்வீசஸை என்னைக்குமே நிறுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா அதெல்லாம் பரமபுருஷ பகவானுடன் தொடர்புடைய விஷயங்கள், அவங்கள திருப்திப்படுத்தக்கூடிய விஷயங்கள், பகவான் அதனால சந்தோஷம் அடைவாங்க. சரியா? சோ அந்த மாதிரி செயல்களை நம்ம செய்யணும். அது துறவுன்னு அந்த விஷயங்களை நிறுத்தக்கூடாது அப்படின்னு இந்த இடத்துல வந்து ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. துறவு பற்றிய சரியான புரிதல் இந்த ஸ்லோகால இருந்து நமக்கு கிடைக்கும். மத்தாஜி 5.3. நேயசல் நித்ய சந்நியாசி யோ நத்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்த்வந்தோ ஹி மகாபாஹோ சுஹம் பந்தாத் பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். யாரு நிரந்தரமான சன்னியாசி அப்படின்னா தன்னோட செயல்கள் மேல, அந்த செயல்களோட விளைவுகள் இருக்கு பாத்தீங்களா, அது மேல ஆசை பாசம் இல்லாம இருக்கிறாங்களோ, ஓகேவா, அவங்கதான் நிரந்தரமான சன்னியாசி. சோ சன்னியாசினா நம்ம இவ்வளவு நாள் என்ன ஒரு துறவரம் மேற்கொண்டவங்க, ரெனன்சியேட்டர் அப்படின்னா என்ன ஒரு அர்த்தம் வச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த செயலையும் செய்யாதவங்கன்னு வச்சிட்டு இருந்தோம். ஆக்சுவலா அது கிடையாது. இன்னைக்கு புரிஞ்சிருக்கும் என்ன, அந்த செயல்களை செய்வாங்க, அதுக்கான பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. பலனே உங்களுக்கு தேவையில்லைன்னா அந்த பலனால என்ன விளைவு கிடைக்கும், நம்ம அங்க போமா, இந்த இடத்துக்கு போமா, இந்த லோகத்துக்கு போமா அப்படிங்கிற எந்த ஒரு விளைவையும் அவங்க நினைச்சு பார்க்க போறது இல்ல. அதனால அது மேல விருப்பு வெறுப்புங்கிறது எதுவுமே உங்களுக்கு இருக்க போறது இல்ல. அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். சரியா? பௌதீக பந்தங்களை இங்க கண்டிஷன் சோலாதானே இருக்கான், கட்டுண்ட ஆத்மாவா தான் இருக்கிறான். பட் அவன் என்ன அப்படின்னா கிருஷ்ணா கான்சியஸோட இருக்கிறதுனால அவன் இங்க இருக்கும் போதே அவன் சன்னியாசி. ஓகேவா? ஏன் அப்படின்னா பகவான் தான் ஹோல், அவங்கதான் முழுமையானவங்க. நம்ம அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு பிராக்மெண்ட் தான் நம்ம எல்லாம். அதாவது எல்லாமே யாருக்கு சொந்தமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு தான் சொந்தமானது. பகவான் ஈஷோபனிஷத்துல சொல்லியிருப்பாங்க பகவான என்ன அப்படின்னா ஓம் பூர்ணம் அத பூர்ணம். ஓகேவா? அந்த மாதிரி ஸ்லோகா ஒண்ணு இருக்கும். என்ன என்ன மீனிங் அப்படின்னு மட்டும் நான் சொல்றேன்.
பகவான் தான் பூரணமானவங்க, அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்க நம்ம எல்லாம் அவங்களோட பார்ட்ஸ். பட் இங்க வந்து நம்ம முழுமை அடைகிறோம். அவங்களோட குணங்கள் என்னவோ, அவங்களோட குவாலிட்டிஸ் என்னவோ எல்லாமே நம்ம கிட்டயும் இருக்குது. எல்லா உடலுக்குள்ளேயும் எல்லா விதமான உயிர்வாழிக்குள்ளேயும் பகவான் வந்து அவங்களும் வந்து அதுல ஐக்கியமா இருக்கிறாங்க. சோல், சூப்பர் சோல் ரெண்டுமே ஒரு உயிர்வாழிக்குள்ள இருக்குது. பட் ரெண்டும் எப்படி இல்லை அப்படின்னா ஈக்குவலா இல்ல. ஓகேவா? குவாலிட்டி சேம் பட் குவான்டிட்டி டிஃபரெண்ட் நான் சொல்லுவேன்ல, அதே விஷயம்தான். சோ அந்த மாதிரி பகவான்கிட்ட பிரிஞ்சு வந்திருந்தாலும் கூட நம்ம எல்லாருமே இங்க என்ன அப்படின்னா அவங்களோட குவாலிட்டியை தான் நம்ம கொண்டிருக்கிறோம். இந்த ஞானம் எப்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னா நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது மட்டும்தான். இந்த ஞானம் நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா நம்ம வந்து அந்த புத்தியை கொண்டு நம்ம பலநோக்கு செயல்கள் மேல நம்ம பற்று இல்லாம இருக்கும்போது மட்டும்தான். ஓகேவா? சோ பலநோக்கு மேல செயல்கள் மேல பற்றுதல் இல்லைன்னாலே நமக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம பௌதிக பந்தத்துல இருந்து விடுபட்டுட்டோம்னு அர்த்தம். அப்ப விடுபட்டுட்டோம்னா நம்மளுக்கு என்ன முக்தி கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? சோ இங்க இருக்கும் போதே முழுமையாக முக்தி அடைகிறான். பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். மாதாஜி 5.6. Yes, Mataji. Sannyasasthu mahabaho dukkam naptum ayogadah yoga-yukto munir-brahma nachirenadi kachati. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. இது வந்து சந்நியாசம், துறவரம் மேற்கொண்டவங்களை பத்தி சொல்றாங்க பகவான். அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க பக்தி தொண்டுல ஈடுபட மாட்டாங்க, வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பாங்க. ஓகேவா? அவங்க பண்ணிட்டு இருந்த அது வரைக்கும் பண்ணிட்டு இருந்த செயல்கள் எல்லாமே என்னவா இருக்கும் அப்படின்னா மெட்டீரியல் விஷயங்களா தான் இருக்கும், பௌதிக காரியங்களா மட்டும்தான் இருந்திருக்கும். அது எல்லாத்தையும் துறக்கிறது அப்படிங்கிறது யாரு? அந்த சோலியும் அது மகிழ்விக்காது, சூப்பர் சோலியும் அது மகிழ்விக்காது. ஏன் அப்படின்னா அவங்க பண்ணின விஷயங்கள் எல்லாமே அவங்க டிட்டாச் ஆன விஷயங்கள் எல்லாமே அப்படின்னா என்ன எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதிக விஷயங்கள் மட்டும்தான். ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடைய மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அடைய முடியும். இவனுக்கு எப்படி இந்த ஒரு சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா இவங்க பௌதிக உலகத்துல இருந்துகிட்டே அவங்களோட பௌதிக செயல்களை செஞ்சுக்கிட்டே ஆனா பக்தி தொண்டையும் சேர்த்து செய்யறாங்க. அந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னா தெரியும், மேல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன அப்படின்னா இல்வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்க கிரகஸ்தர்களா இருப்பாங்க, இல்ல சன்னியாசம் மேற்கொண்டவர்களாவும் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ள அந்த ஒரு ஹாப்பினஸ் எதனால இருக்கு அப்படின்னா பக்திங்கிற ஒரு காமன் விஷயம் அவங்களுக்கு நடுவுல இருக்குது. அவங்க எல்லாம் பண்றது என்ன அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்க. இல்ல சிந்தனையுடைய மனிதன் போட்டிருக்காங்க பாருங்க. சிந்தனையுடைய மனிதன் அப்படின்னா என்ன அர்த்தம்? தான் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படிங்கிற ஒரு ஞானம் உள்ளவங்க. ஓகேவா? சோ புத்தியை உபயோகிச்சு பக்தி யோகத்துல நிலை பெற்றவங்க. பட் கீழே இருக்கிற இவங்க இந்த சன்னியாசி யாரு அப்படின்னா கர்மயோகமே வேண்டாம், நம்ம வந்து இந்த கர்மா எல்லாத்தையுமே நம்ம துறவரம் பண்ணிடுறோம், நம்ம வந்து ரெனன்சியேட்டர் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு எல்லா செயல்களையும் விட்டுட்டு போயிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து என்ன செய்யறாங்க, யோக பயிற்சியில நிலை கொள்ளுவாங்க. ஓகேவா? ஆனா அவங்களோட மனசுக்குள்ள என்ன இருக்காது அப்படின்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இருக்காது. பக்தி தொண்டுங்கிற விஷயமே அவங்கள்ட்ட துளி கூட இல்லைன்னா அப்புறம் சந்தோஷங்கிறது எப்படி? சரியா? மாதாஜி 5.7. Yes, Mataji. Yoga-yukto vishuddhatma vijitatma jitendriyah sarvabhudatma bhudatma kurvan abhinalipyate. ஹரே கிருஷ்ணா. மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன். யாரு ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மனதை கண்ட்ரோல் பண்ணிருக்கணும், அப்புறம் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணிருக்கணும். சரியா? பக்தியுடன் செயல்படணும். அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். எப்போதும் செயலில் ஈடுபட்டுள்ள போதிலும் அத்தகு மனிதன் பந்தப்படுவதில்லை. ஏன் அப்படின்னா அவங்களோட சென்சஸ் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. சென்சஸ் கண்ட்ரோல் ஆனதுனால மனமும் புத்தியும் ஒரு நிலை ஆயிடுச்சு. அதுக்கு மேல அந்த புத்தி இதை என்ன சொல்லுதோ ஓகேவா அதுக்கு தகுந்த மாதிரி ஆத்மா போக போகுது. புத்தி என்ன சொல்லும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கான மெட்டீரியல் விஷயங்கள் எதுவுமே வேண்டாம், இதுல இருந்து நம்ம டிட்டாச் பண்ணிடலாம் அப்படின்னா நம்ம எது கூட போய் அட்டாச் ஆக போறோம்? ஆன்மீக வழியில போய் அட்டாச் ஆக போறோம். அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல் எல்லாமே என்னவாயிடும் அப்படின்னா டிவோஷன் சர்வீஸ் ஆயிடும். நம்ம செய்யறதெல்லாம் நல்ல செயலா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்மள அந்த உணர்வு ஒரு நல்ல உணர்வா இருக்குது, நம்ம தூய்மையான ஆத்மாவாயிடுவோம். ஆத்மா தூய்மையா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நல்ல காரியமா இருக்கும். அப்ப அடுத்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். அடுத்தவங்க நமக்கு பிரியமானவர்கள், அது நம்மளும் அவங்களுக்கு பிரியமானவர்களா ஆயிடுவோம். ஓகேவா? இப்ப பேசிக்கா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம மனம் புலன்கள் ரெண்டுத்தையும் கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். சரியா? அது ரெண்டுத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் அப்படின்னா புத்தி அதோட செயல்பாடுகள் எல்லாத்தையும் ஆன்மீக வழியில மாத்திக்குது. அப்ப ஆத்மா தூய ஆத்மாவா மாறிடுது, அதோட உணர்வு வந்து தூய்மை பெற்றுடுது. அப்ப கண்டிப்பா அவங்க அனைவருக்கும் பிரியமானவர்களா ஆவாங்க. அவங்க எப்போதும் அவங்க பிரியமானவர்கள் ஆகுறாங்க. அவங்க கர்மயோகத்துலதான் இருக்கிறாங்க. அதாவது செயல்ல தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க என்ன ஆகல அப்படின்னா பந்தப்படுவதில்லை. ஏன்?
அவங்களுக்கு அந்த அன்புங்கிறது பக்தியா மாறிடுது. அன்பு காமமா மாறல. நம்ம பார்த்தோம்ல 3rd சாப்டர்ல. சோ அன்புங்கிறது பக்தி நிலைக்கு கொண்டு போயிடுறாங்க. அது காம நிலைக்கு போகணும்னா தான் அவங்களோட குணங்களுக்கு சம்பந்தப்பட்டதா ஆயிடுச்சு அப்படின்னா தான் அது என்ன ஆயிடும், திரிபடைந்துடும். அப்ப அவங்களோட உணர்வு வந்து தூய்மையான உணர்வா இருக்காது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்க எகைன் அண்ட் எகைன் கண்டிஷன் ஆயிட்டே இருப்பாங்க. இப்ப இந்த இடத்துல பந்தப்படாததுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க தன்னோட மனசையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி இருக்கிறதுனால, பக்தியோட செயல்படுறதுனால அந்த மனிதன் வந்து பந்தப்படுவதில்லை அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 5.10 மாதாஜி. ब्रह्मण्यादाय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यतेन स पापेन पद्मपत्रं दिवाम्पसाम्. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. நம்ம பார்த்திருப்போம், தண்ணியில வந்து தாமரை இலை இருந்தது அப்படின்னா அது மேல தண்ணி இருக்கும். பட் அந்த இலை வந்து அந்த தண்ணி வந்து அந்த இலை மேல உட்காந்துருக்குமோ தவிர அந்த டிராப்லெட்ஸ் அந்த இலை வந்து சுத்தமா நனைஞ்சிருக்காது, வெட் ஆகாது. அதே மாதிரிதான் இருப்பாங்க யார் அப்படின்னா டிட்டாச்சு பர்சன்ஸ். பற்றின்றி தனது கடமைகளை, விதிக்கப்பட்ட கடமைகள் நமக்குன்னு விதிக்கப்பட்டது, அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு அவங்க செய்யறதுனால பலன்களை என்ன பண்றாங்களா பகவானுக்கு அர்ப்பணிச்சிடுறாங்க. அவங்க அந்த அந்த விளைவு அவங்களை என்ன பண்ணா அவங்கள எதுவுமே பண்ணாது, தீண்டாது. ஓகேவா? அத பாவ விளைவுகள் தீண்டப்படுவதில்லை. யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலன்கள் மேல பற்றுதல் இல்லாம இருக்கிறவங்க விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நிப்பாங்க. நான் இனிஷியலா சொன்னதுதான் இப்ப எகைன் இந்த இடத்துல இந்த இமேஜோட கொடுத்திருக்கும் போது உங்களுக்கு இன்னும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கும் விதிக்கப்பட்ட கடமைகள், இதை நம்ம வயலேட் பண்ண முடியாது, இதை நம்ம செஞ்சாகணும், கர்மயோகியா இருக்கணும். நம்ம அப்படி செய்யும் போது அதுக்கான பலன்கள் வரும்ல, அந்த விளைவுகள் மேல நம்ம வந்து சார்ந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் நம்ம பந்தப்படுவோம். இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு அடையணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அப்பதான் வரும். விளைவை விட்டு நம்ம அப்பாற்பட்டு இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆயிரும், நம்ம டிட்டாச்சு ஆயிரோம்னு அர்த்தம், பற்றின்றி இருக்கிறோம்னு அர்த்தம். அப்ப என்ன ஆகும், அந்த விளைவுகள் எதா இருந்தாலும் நமக்கு வந்து அது நமக்கு கஷ்டத்தை கொடுக்க போறது இல்ல. ஏன்னா விளைவை நம்ம பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டோம், அவங்க பாத்துக்க போறாங்க. சரியா? ஒரு கதை கூட உண்டு இல்ல, ஒரு ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு ஒரு கனவு வரும். ஆக்சுவலா அவங்களோட லைஃப்ல நடந்ததே அவங்களுக்கு கனவா வரும். அவங்க பகவான்கிட்ட வேண்டிப்பாங்க, எனக்கு வந்து நீ எப்பவுமே என் கூட நீ பின்னாடி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பகவானும் ப்ராமிஸ் பண்ணுவாங்க, எஸ் நான் உன் கூடயே வரேன் அப்படின்னு. இவரு வந்து என்ன பண்ணுவாரு, அவங்களுக்கு டெய்லி ஆபீஸ் போவாங்க, வீட்டுல இருப்பாங்க, தூங்குவாங்க, எது பண்ணாலும் திரும்பி பார்ப்பாங்க, பின்னாடி பகவானோட பாதமோ இல்ல பகவானோட நிழலோ அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சரியா? ரொம்ப நாள் ஆயிடும். அப்பப்ப செக் பண்ணி பார்த்துப்பாங்க, நமக்கு பின்னாடி பகவான் இருக்காங்களான்னு. எஸ், அவங்க எப்பவுமே ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க, அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரிவாங்க, அது இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு சில டைம் வந்து ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன்லாம் அவங்க கிராஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட லைஃப்ல வந்து யாருமே அடையாத கஷ்டங்கள்லாம் அவங்க ஃபாலோ பண்ணி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அப்ப எல்லாமும் வந்து பகவான் கூட இருக்காங்களான்ட்டு அவங்க திரும்பி பார்த்தாங்கன்னா இருக்க மாட்டாங்க. என்னடா நம்மளுக்கு பின்னாடி வந்து, அதாவது எப்படி அவங்க கண்டுபிடிப்பாங்கன்னா ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கிறத வச்சு கண்டுபிடிப்பாங்க. 2 பேர் ஆஃப் ஃபுட் பிரிண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், ஒண்ணு நம்மளோடது, இன்னொன்னு பகவானோட பேர் ஆஃப் ஃபுட் பிரிண்ட்ஸ். அது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த வருத்தம் இருக்கும். அதை கனவுல அவங்க காணுவாங்க. நம்மளுக்கு எவ்வளவோ வருஷமா நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம், நமக்கு பின்னாடி அந்த 2 ஃபுட் பிரிண்ட்ஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்குது. பட் எப்பெல்லாம் நமக்கு வந்து கஷ்டகாலம் நமக்கு தொடர்ந்து வருதோ, நமக்கு அதாவது கண்டினியூஸா நம்ம சஃபர் ஆகுறது அப்படின்னு அந்த ஒரு பீரியட் வரும் இல்ல, ஒரு வாரத்துக்கோ 10 நாளைக்கோ அல்லது ஒரு மாசத்துக்கோ ஏதோ ஒரு கஷ்டங்களுக்கு நம்ம ஆளாயிருப்போம். அதுக்கு மேல நமக்கு என்ன கிடைக்கும், ஹாப்பினஸ் கிடைக்கும். பட் ஹாப்பினஸ் கிடைச்ச அந்த நாட்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணிடுவோம், மறந்துடுவோம். அப்பெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவோம், அதை மறந்துடுவோம். பட் எப்பயாவது நமக்கு சஃபரிங்ஸ் வரும்போது வை மீ எனக்கு ஏன் கொடுத்த அப்படின்ட்டு போய் பகவான்கிட்ட உட்காந்து நம்ம என்ன செய்வோம், அழுதுட்டு இருப்போம், புலம்புவோம், கவலைப்படுவோம். ஓகேவா? ஆனா தூய பக்தர்கள் அதை பண்ண மாட்டாங்க. நேஷோஷதி நா காங்ஷத்தின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து கவலையும் பட மாட்டாங்க, புலவும் போக மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே பகவான் கொடுத்ததுதான். இங்க இருக்கிறது எதுவுமே வந்து நம்மளால கொண்டு வந்தது கிடையாது, எல்லாம் பகவான் கொடுத்ததை நம்ம இங்க அனுபவிக்க, கொஞ்ச நாள் அனுபவிக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோங்கிற உண்மையான ஞானம் அவங்களுக்கு இருக்கும். ஓகேவா? பட் வி ஆல் காமன் பீப்புள். சோ நமக்கு அந்த மாதிரி ஒரு லிமிடேஷன் இருக்குமா? சோ அவங்க வந்து அன்னைக்கு காலையில கண்ட கனவுல பாப்பாங்க, நம்ம எப்பெல்லாம் கஷ்டப்பட்டோமோ அப்பெல்லாம் அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் நம்ம பின்னாடி வரல, இதை கண்டிப்பா ஒரு நாள் பகவான்கிட்ட கேட்டுருணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அவரும் வருவார், சுவாமி வருவாங்க. வந்துட்டு, இங்க பாருங்க, நான் இந்த மாதிரி இதெல்லாம் நடந்துச்சு, அப்பெல்லாம் நீங்க பின்னாடி இருந்துட்டீங்க. எனக்கு பையன் பிறந்தான், எனக்கு பின்னாடி நீங்க இருந்தீங்க. நான் கார் வாங்கினேன், எனக்கு பின்னாடி நீங்க இருந்தீங்க. வீடு கட்டுனேன், எனக்கு பின்னாடி. இப்பெல்லாம் அந்த ஹாப்பினஸ் எல்லாம் இருக்குல்ல, அப்பெல்லாம் பார்த்தா பகவான் இருந்தாங்க. ஆனா எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு துன்பமான சூழ்நிலை இருந்தது, அப்ப நீங்க வரல. அப்ப
எப்படி கண்டுபிடிச்ச நான் வரலன்னு? இல்ல அந்த டயத்துல எல்லாம் எனக்கு அப்புறம் என் பக்கத்துல 4 ஃபுட் பிரிண்ட்ஸ் இருந்துட்டு இருந்தது. நான் கஷ்டம் அப்படின்னு அந்தந்த பீரியட் எல்லாம் யோசிச்சு பார்த்தேன்னா அப்பெல்லாம் நீங்க இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்படுவாங்க. அதுக்கு பகவான் சொல்லுவாங்க, இல்ல இல்ல அப்ப நான் இருந்தேன், உன் கூடவே தான் நான் இருந்தேன், உன்னோடயே இருந்தேன், நான் தான் உன்னை கேரியே பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஓகேவா? அப்ப நீ இந்த பின்னாடி திரும்பி பாத்தியா இந்த ஃபுட் பிரிண்ட்ஸ், அது உன்னோடது கிடையாது, அது என்னோடது. சரியா? பகவான் என்ன செய்யறாங்க, அவங்களோட பக்தர்களோ இல்ல அவங்கள யார் நினைக்கிறாங்களோ அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் தனக்காக யாரெல்லாம் சரண்டர் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்காகவும் தோளோடு தோள் கொடுக்கறதுக்கு பகவான் எப்பவுமே வந்து நிப்பாங்க. அந்த ஞாபகம் நமக்கு எப்பவுமே இருக்கணும். அந்த நினைவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் பகவான் கிட்ட சரண்டர் பண்ணும். சர்வதர்மான் பரித்தியக்ன 18th சாப்டர்ல சொல்லுவாங்க பகவான், நீ செய்யக்கூடிய எல்லா தர்ம காரியங்களையும் நீ எனக்காக நீ சரண்டர் பண்ணு, நீ எந்த விதமான பயமும் கவலையும் நீ பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு. சோ நம்ம ஒன்ஸ் அவங்கள்ட்ட சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன இருக்காது, பாவ விளைவுகள் எதாலையும் நம்ம தீண்டப்பட மாட்டோம். அதுக்கு அனாலஜி தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாமரை இலையில தண்ணி எங்கேயாவது ஒட்டுதா, அந்த மாதிரி நம்மளையும் மேலேயும் என்ன ஆகாது, பாவ விளைவுகள் ஒட்டாது, அந்த பாவ விளைவுகள் நம்மள தீண்டாது. ஏன் அப்படின்னு பகவான் நம்மள ரட்சிக்கிறாங்க. உலகில் வாழும் உயிர் வாழி விதிக்கப்பட்ட கடமைகளில் பற்றின்றி எவ்வாறு செயலாற்ற முடியும்? பக்தி தொண்டு பண்ணணும்னா பற்றின்றி செயலாற்ற முடியும். ஓகேவா? நம்மளோட சர்வீசஸ் எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய பண்ணணும் அப்படின்னா டிவோஷன் சர்வீசஸா மாத்திக்கிட்டோம். பகவான் மேல நம்பிக்கையை வச்சு, ஏன்னா ஸ்ரத்தா இருக்கணும். சரியா? நேற்று தானே பார்த்தோம் நம்ம லெவல்ஸ். பகவான் மேல நம்ம வந்து டிவோஷன் சர்வீஸ் பண்ணணும்னா என்னென்ன லெவல் வச்சுக்கிட்டே போகணும் அப்படின்னா நம்பிக்கை இருக்கணும், சாது சங்கம் இருக்கணும், விசுவாசம் இருக்கணும், ருச்சி இருக்கணும், அப்படிதானே பார்த்தோம். சோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பக்தி இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா பற்றின்றி நம்மளால எந்த ஒரு காரியத்தையும் நம்மளால செயலாற்ற முடியும். பகவான் மேல நம்பிக்கை மற்றும் அவங்க மேல பக்தி. அது 5.11. காயேன மனசா புத்யா கேவலைரிந்திரியைரபி யோகினः கர்ம குர்வந்தி சங்கம் தியாத்மா சுத்தயே. ஹரே கிருஷ்ணா. பற்றுதலை துறந்த யோகிகள். பற்றுதலை துறந்த யோகிகள் அப்படின்னா யாரு அப்படின்னா ஜீவன் முக்தன்னு சொல்லலாம். தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றனர். ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அவங்க மனம், புத்தி ரெண்டுத்தையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க, சென்சஸை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. போன ஒரு 3 ஸ்லோகாஸ் முன்னாடி பார்த்தோம்ல, அவங்க புலன்களை கண்ட்ரோல் பண்ணாங்க, அதனால மனம், புத்தி அதுவும் அடங்கிடுச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா என்ன அப்படின்னா தன்னுடைய மனசையும் புத்தியும் எது மேல அவங்களால தீர்மானமா வைக்க முடியும் அப்படின்னா பகவான் மேல. எப்ப? அப்பதான் அவங்களோட உணர்வு தூய்மை அடையுங்கிற எண்ணம் வரும்போது அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஆத்மா தூய்மை அடைஞ்சிரும். ஆத்மா தூய்மை அடைஞ்சதுன்னா அது எந்த லெவல்ல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக தளத்துலதான் அது இருக்கும். அப்படி இருக்கிறவங்க யாரு அப்படின்னா யோகிகள். ஓகேவா? அவங்க என்ன யோக பயிற்சி ஏதாவது செஞ்சாங்களா? எந்த யோக பயிற்சியும் கிடையாது. மெடிடேஷன் ப்ராசஸ் எதுவும் கிடையாது, பிராணாயாம பயிற்சி எதுவும் கிடையாது. அவங்க செஞ்ச ஒரே யோகம் என்ன அப்படின்னா பக்தி யோகம். சரியா? அதுவும் பக்தி யோகம் பூர்ணமா கூட பண்ணல, கர்மத்துல இருந்துகிட்டுதான். ஓகேவா? ஆனா என்ன செஞ்சிருக்கிறாங்க, கர்மயோகம் வித் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், பகவானோட நினைவோடே எப்போ இருக்கிறாங்க. இதுல அப்படியும் போடலையே, பற்றுதலை துறந்ததுன்னு போட்டிருக்கு அப்படின்னா எது மேல இருக்க பற்றுதலை துறந்தாங்க? மெட்டீரியல் டிசையர்ஸ் மேல இருந்த பற்றுதலை திறந்தாங்க. இதை டிட்டாச் பண்ணிட்டாங்க. உனத்தை விட்டுட்டோம்னா இன்னொருத்த நம்ம பிடிச்சுக்கணும் இல்ல, திருவடி தாமரைகளை பிடிக்கிறவங்க அவங்கதான் யோகிகள். அவங்க யாரு அப்படின்னா ஜீவன் முக்த அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுல வந்து அந்த பர்பட்ல பாத்தீங்க அப்படின்னா அப்படி போட்டு ஜீவன் முக்த அப்படின்னா இங்க இருக்கும் போதே இவங்க எல்லாம் முக்தி அடையணுங்கிற அவசியம் கிடையாது. பௌதிக செயல்களை வந்து செய்தாலும் கூட அவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னா இந்த பௌதிக உலகத்துல இருக்கும் போதே கூட அவங்க முக்தி அடைகிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க உடலோ, மனமோ, புத்தியோ, புலன்களோ யாருக்காக மட்டும் வேலை செய்யுது அப்படின்னா பகவானுக்காக வேலை செய்யுது. ஏன் அப்படின்னா அந்த உடல் யார் கொடுத்தது அப்படிங்கிற எண்ணம், அந்த ஞானம் அவங்களுக்கு வந்துருது. எல்லாத்துக்கும் சொந்தமாக்காரவங்க யாரு? பகவான் தான் எல்லாத்துக்கும் சோல் ப்ரொப்ரைட்டர், ஹீ இஸ் த ஓனர். சோ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சதுனால அவங்க பற்றுதலை விட்டுடுறாங்க. தான் எதுவுமே அடைய போறது இல்ல, நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே தற்காலிகமானது. அதுவும் இந்த அசாஸ்வதமான உலகத்துல இது ஒரு துக்காலயம். ஓகேவா? இந்த உடலும் ஒரு துக்காலயம், இந்த பௌதீக உலகமும் ஒரு துக்காலயம். அப்படி இருக்கும்போது இந்த டெம்பரவரி நமக்கு ஒரு ஆசை இருக்கு அப்படிங்கிறதுக்காக டெம்பரரியான ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இன்னைக்கோ நாளைக்கோ அழிய போற இந்த உடலுக்காக என்ன செய்யறோம் அப்படின்னா மேல மேல நம்ம கஷ்டப்படுத்திட்டு நம்மள நம்ம வருத்திக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? இந்த மாதிரி இருக்க பற்றுதலை திறந்தவங்களை வந்து என்னன்னு சொல்லி இருக்கிறாங்க பகவான் அப்படின்னா யோகிகள். அவங்க வந்து என்ன அப்படின்னா இங்க இந்த உலகத்துல இருக்கும் போதே கூட அவங்கள ஜீவன் முக்தர்கள், அதாவது முக்தி அடைந்த ஆத்மாக்கள்னு நம்மளால we can call them. அது 5.12. யுக்த கர்ம பலம் த்யக்த்வா சாந்திம் ஆப்னோதி நைஷ்டிகீம்
अयुक्त कामकारेण फले सक्तो निबध्यते. हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா. माताजी. பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா, ரெண்டு விதமானவங்களை பத்தி இங்க போட்டிருக்காங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா பக்தர்கள், இன்னொருத்தவங்க பக்தி செய்யாதவங்க. ஓகேவா? பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலனையும் எனக்கே அர்ப்பணிப்பதால் பூரண அமைதி அடைகிறான். எப்ப நமக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பண்ணிருக்கிற விஷயம் எதுக்கும் நம்ம காரணம் இல்லப்பா, ஆனா நம்ம அதை நல்லபடியா பண்ணிருக்கோம் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்பாக்சன் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நமக்கு ஒரு அமைதி கிடைக்கும்ல. நமக்குன்னு கொடுத்துருக்காங்க, ஒரு ஒர்க் அசைன் பண்ணியிருக்கிறாங்க, நம்ம காலேஜ்ல கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அதை வந்து கம்ப்ளீட்டா பெர்ஃபெக்டா முடிச்சிருக்கிறீங்க, பக்காவா கொடுத்துருவோம் அப்படின்னு. அப்ப அதை பார்த்துட்டு அதுல இருந்து எந்த விதமான ஒரு தப்பும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நீங்க ஒரு ஒர்க்கை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒர்க்கை நீங்க செய்யாம கூட இருக்கலாம், ஆனா அந்த வேலையை நீங்க செஞ்சிருக்கிறீங்க. இன்னொருத்தவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க, அவங்க அதை செய்யல, பட் யூ டன் இட். ஓகேவா? அப்படி இருந்தது அப்படி. ஆனா வந்து அந்த அந்த செயலை வந்து அவங்க செய்யலேங்கிற அந்த எண்ணம், அந்த போட்டி பொறாம எதுவும் இல்லாம நம்ம அதை செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு திருப்தி மட்டும்தான் இருக்கணுமோ தவிர அதுக்காக நம்மளை பாராட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம நமக்கு கொடுத்தாங்க, நம்ம பண்றோம் அப்படின்னு இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு பூரண அமைதி கிடைக்கும். இது சாதாரணமா மெட்டீரியல் விஷயத்துல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? சோ பௌதிக உலகம் சார்ந்த ஒரு விஷயங்கள்லயே நம்ம பௌதிக செயல்களை செய்யும் போதே நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்குது. இது அப்படியே டிவோஷனலா மாத்தி பாருங்களேன். பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலனையும் எனக்கே அர்ப்பணிப்பதால் பகவான் கிட்ட சரண்டர் பண்ணிடுறோம். அப்படி ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அமைதிங்கிறது கிடைச்சிடுது. ஆனால் தெய்வீகத்தோட இணையாதவனும், பகவான் மேல துளி கூட நம்பிக்கை இல்லாதவங்க, அவங்களுக்காக சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாதவங்க, ஏத்திஸ்ட் பீப்புள் இருக்காங்கல்ல, நாத்திகவாதிகள், அவங்க என்ன செய்வாங்க, அவங்களும் நிறைய காரியங்களை ரொம்ப முயற்சி போட ரொம்ப எண்டவர் இருக்கும். அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பெருமுயற்சி இருக்கதா தான் இருக்கும். பலனை அனுபவிக்கும் பேராசையால் அவன் பந்தப்படுகிறான். ரொம்ப பெருமுயற்சி போட்டு ஒரு செயலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல கொஞ்சம் விக்டோரியஸா நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும், ஆசை வரும். ஆசை வந்ததுன்னா மறுபடியும் அந்த செயலை செய்யணும்னு நினைப்போம். எகைன் அண்ட் எகைன் இதை செஞ்சு செஞ்சு அந்த இடத்துல என்ன ஆயிடும் அப்படின்னா நம்ம மாட்டிப்போம். ஓகேவா? அதுதான் இங்க பந்தப்படுகிறான்னு வருது. அவனுக்கு நிம்மதி கிடைக்குமா, அமைதி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நெவர். அவன் எப்பவுமே அந்த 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 இடத்துக்கே போக முடியாது, அமைதிங்கிற அந்த இடத்த தேடி அவன் போக முடியாது. ஏன் அப்படின்னா மேல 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 தங்கிட்டே இருக்கிற பணமோ பொருளோ அதை நம்ம வந்து மேம்படுத்திக்கிட்டே போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவனோட அவனோட மூளை பூரா, புத்தி பூரா எங்க போகும் அப்படின்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ்லயே தான் போயிட்டு இருக்கும். நம்ம அடுத்தது என்ன செஞ்சா நம்ம இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், அடுத்தது என்ன செஞ்சா இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், அப்ப போட்டி போறாமன்னு எல்லாமே சூடும். ஓகேவா? எல்லா விதமான குணங்களும் அவங்க கிட்ட வந்து, கெட்ட குணங்களும் எல்லாம் அவங்க கிட்ட வந்துரும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அமைதிங்கிறது அவனை விட்டு விலகிடும். சரியா? சோ ரெண்டு விதமான மக்களை பத்தி இந்த இடத்துல பகவான் சொல்லி இருக்கிறாங்க. ஒண்ணு பக்தர்கள், இன்னொன்னு பக்தன் அல்லாதவர்கள். பக்தர்கள் வந்து அவங்க செய்யக்கூடிய செயல்கள் மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸா இருந்தாலும் கூட பலனை பகவான் மேல அர்ப்பணிச்சிடுறதுனால அவங்களுக்கு அமைதிங்கிறது கிடைக்குது. ஆனா தெய்வீகத்துடன் இணையாதவன் தன்னுடைய முயற்சிக்கு தான் தான் காரணம், அப்புறம் தங்கிட்ட இருக்கிறதெல்லாம் தன்னாலதான் இருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட இருக்கிறதுனால அவனுக்கு பேராசை அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணத்துல ஆக்கிரமிக்கப்படுறான். சோ அவனுக்கு அமைதிங்கிறது இருக்காது, அவன் பந்தப்பட்ட ஆத்மாவா ஆயிடுவான். மாதாஜி 5.13. Yes, Mataji. सर्व कर्माणि मनसा संन्यस्यास्ते सुगं वशी नवद्वारे पुरे तेहि नैव कुर्वन्न कारयन्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. உடலையுடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும் போது, உடலையுடைய ஆத்மாக்கு மேல போட்டிருக்க சட்டை தான் இந்த உடல். ஓகேவா? இந்த உடல் அப்படின்னா அதுல பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 9 விதமான கதவுகள் இருக்குது. நவத்வாரே அப்படின்னு போட்டிருப்பாருங்க, 9 டோர்ஸ். இந்த 9 டோர்ஸ் வழியா பல விதமான சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் திங்ஸ் உள்ளார வரும், வெளியில போகும். ஓகேவா? ஒரு டோர் ஒன்று ஓபன் பண்ணிருக்கோம் அப்படின்னா அது வழியா என்ன காத்தும் வரும், நம்ம ஏதாவது ஒரு வெளியில ஏதாவது ஒரு குப்பை லாரி போனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து வரக்கூடிய ஸ்மெல்லும் வரும். சரியா? ரெண்டு விதமான விஷயங்களும் அது வழியா வரும். நம்ம வீட்டுல இருந்து வெளியில போகும். ஓகேவா? இது என்ன அப்படின்னா அந்த நவதுவாரங்கள் நம்ம உடல்ல அமைஞ்சிருக்கிறது. அந்த நவதுவாரங்கள் இருக்கிறது வந்து எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லது கெட்டது ரெண்டுத்தையும் மாத்தி மாத்தி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனாலும் கூட ஏன்னா அது ஒரு பௌதிக உடல், பௌதிக விஷயங்கள் சார்ந்ததுதான் இந்த உடல்ங்கிறது. இது பூராவே இருக்கக்கூடிய சென்சஸ் எல்லாமே நம்மள எங்க கொண்டு போவோம் அப்படின்னா புத்தியும் மனமும் ஸ்ட்ராங்கா இல்ல அப்படின்னா நம்மள கொண்டு மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்ல தான் கொண்டு போய் விட்டுரும். மறுபடியும் நம்மள பந்தத்துலதான் கொண்டு போய் விட்டுரும். ஆனா அந்த இடத்துல கூட இன்பமா வசிக்க முடியும். யாரால அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தியில இருக்கிறவங்களால. இந்த உடலையுடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி, இயற்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த சென்சஸ் எல்லாமே எதை நோக்கி போகுதோ அதை எல்லாத்தையும் ஃபுல்லா கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்றது. மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும் போது, ஓகேவா, மனசை கண்ட்ரோல் பண்றது மூலமா என்ன செஞ்சிட முடியும், நம்மளால புலன்களை கண்ட்ரோல் பண்ணிட முடியும். அப்புறம் மனசு என்ன பண்ணுது, எல்லா செயல்களையும் துறந்துருது, இது மேலேயும் ஆசை இல்லாம நிராசையா இருந்துகிட்டு இருக்குது. ஓகேவா? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம செயலை செஞ்சாலும் சரி,
அல்லது அப்படி செய்யலைன்னாலும் அந்த அதுக்கு காரணமாகாம இருக்கும். அந்த 9 கதவுகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சென்ஸ் ஆர்கன்ஸ் தான் எல்லாமே. 2 கண்கள், 2 காதுகள், 2 மூக்கு துவாரங்கள், 1 வாய், அப்புறம் வந்து ஜெனிட்டல் ஆர்கன் இருக்கிற பாலுறுப்புகள், அண்ட் தென் எக்ஸ்கிரீட்டரி ஆர்கன். இதெல்லாம் தான். ஓகேவா? இது எல்லாமே என்ன அப்படின்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு இயங்கக்கூடிய விஷயங்கள். இந்த சென்சஸ் எல்லாத்தையும் ஒருத்தவங்க கண்ட்ரோல் பண்றது மூலமா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஆத்மா தன்னுடைய இயற்கையை கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு இடமா நம்மள என்ன பண்றோம், நம்மளோட கான்சென்ட்ரேஷனா ஒரு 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 போக்கஸ்டா கொண்டு போறோம். எது மேல? பக்தி தொண்டு செய்யறது மேல. அப்ப என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இத்தனை ஓப்பனிங்ஸ் இருந்தாலும் கூட இந்த பௌதிக உடல்ல ஒருத்தவனால இன்பமா வசிக்க முடியும். சரியா? 9 கதவுகள் இருந்தாலும் கூட அவனால இன்பமா வசிக்கக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எதுவும் சொல்ற பேச்ச அவன் கேட்காம அது எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறான். ஓகேவா? யாரு? ஒரு கர்மயோகி வித் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓகேவா? அவன் எந்த விதமான தியான பயிற்சிகள் எதுவும் செய்யல. உடலை வருத்தி செய்யக்கூடிய எந்த விதமான யோக பயிற்சிகளும் அவங்க செய்யல. அவங்க செஞ்சது என்ன அப்படின்னா மனக்கட்டுப்பாடு. மனதால் எல்லா செயல்களையும் திறந்து விடும்போது மனக்கட்டுப்பாடு இருக்கிறதுனாலதான் புலன்கள் அடங்கிடுது. அதனால என்ன ஆகுது, இந்த 9 டோர்ஸ் இருந்தாலும் கூட அதுல இருந்து உள்ள வர வெளியில வரக்கூடிய அந்த ஆசைகள் எல்லாத்தையும் அவனால கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஹாப்பியா அவனால அந்த இடத்துல வசிக்க முடியுது. அந்த ஆத்மாவால அந்த பௌதிக உடல்ல இன்பமா வசிக்க முடியுது. உயிர் வாழியின் உடலில் உள்ள 9 வாயில்கள் இப்ப நம்ம சொன்னதுதான். மத்தது 5.16 ஞானேன துதத்தம் ஞானம் ஏஷாம் நாசிதம் ஆத்மனः தேஷாம் ஆதித்யவம் ஞானம் பிரகாஷ்யதி தத்பரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இருப்பினும் அஜ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது, அஜ்ஞானத்தை அழிக்கும். அஜ்ஞானம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சென்சஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம செய்யக்கூடிய நிறைய மெட்டீரியல் விஷயம் தான். ஓகேவா? சென்சஸ் இதை சொல்லுது அதை சொல்லுதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்மளோட மனமுத்தியும் அலைப்பாய விடும்போது நம்மளுடைய உடலை வருத்திக்கிட்டு நம்ம பல செயல்களை செய்யறோம். அந்த செயல்கள் செய்யறதுனால எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நல்ல விளைவுகளும் நமக்கு கிடைக்க போறது இல்ல. அது நம்மள என்ன பண்ணிடுது, நம்மள கொண்டு பகவான்கிட்ட இருந்து ரொம்ப ஃபாரவேவா கொண்டு வந்துருது. ஓகேவா? அவங்கள்ட்ட இருந்து நம்மள ரொம்ப தூரத்துல தள்ளி கொண்டு வந்துருது. அதுதான் அஜ்ஞானம்ங்கிறது. அந்த அஜ்ஞானத்தை நம்ம எப்படி போக்கலாம், எப்படி அழிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானத்தின் மூலமா. பகவான் நமக்கு கொடுத்திருக்கிற ஞானம் இருக்குல்ல, அத பாடி சோல் ரிலேஷன்ஷிப் என்னன்னு கொடுத்துட்டாங்க, சோல் அண்ட் சூப்பர் சோல் ரிலேஷன்ஷிப் என்னன்னு கொடுத்துட்டாங்க, புத்தியை கொண்டு புலன்களை அடக்குதல் எப்படிங்கறத சொல்லிட்டாங்க. ஓகேவா? அடுத்தது உன்னதறிவு. நேத்தி சொன்னாங்கல்ல அது. இது எல்லா விஷயமும் ஒருத்தவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவன் என்ன தெளிவடைந்த ஆத்மாவா ஆயிடுறான். ஓகேவா? சோ இங்க இருந்தாலும் கூட கர்மயோகத்திலே திளைச்சாலும் கூட நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா அஜ்ஞானத்தை வெல்ல முடியும் அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருது. அப்ப அவன் எப்படி இருக்கான் அப்படின்னா, பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவது போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. ராத்திரியில நைட்ல என்ன இருக்கும், சூரியன் இருக்காது. சோ அப்ப என்ன தெரியும் அப்படின்னா, ஒரு வீடு, கூரை, அப்புறம் மரம் எல்லாமே ஒரே மலை எல்லாமே இருட்டுல பாத்தீங்கன்னா பஞ்ச் பஞ்சா கிளஸ்டர் மாதிரி தெரியும். எல்லாமே வந்து ஒரே மாதிரி கூட்டமா இருக்கிற மாதிரி தான் தெரியும். இதுவே பகல் நேரத்துல சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்து தனித்தனியா நம்மள ஒண்ணு டிஸ்டிங்டா காட்டும். இது வீடு, இது மலை, இது இந்த மரம், இது மரத்தோட பிரான்ச் எல்லாமே நமக்கு தனித்தனியா தெரியும். ஓகேவா? சோ அப்ப அது என்ன அப்படின்னா, பகல் நேரத்தில் சூரியன் வந்து எல்லாத்தையும் நமக்கு வெளிச்சப்படுத்துவதை போல இந்த ஞானம் என்ன பண்ணிடுது, அறியாமைங்கிற இருளை மனசுல இருந்து வெளியில எடுத்துருது. அப்ப நம்ம மனசுல இருக்கிறது இருள் என்ன அப்படின்னா அறியாமை தான். அந்த இக்னரன்ஸ் அப்படிங்கறத எது எடுத்துருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கொடுத்த இந்த ஞானம். அந்த ஞானம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எல்லாமே வெளிச்சமா பிரகாசமா தெரிய ஆரம்பிக்குது. எது நல்லது, எது கெட்டது, எது நமக்கு சரியா வரும், எது நம்ம பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அதுக்கு மேல அவன் இருமையில இருந்து வெளியில வந்துருவான். சரியா? இதுதான் இந்த இடத்துல பகவான் சொல்றாரு. மத்தது 5.17 தத் புத்தயஸ்தத்தாத்மானஸ் தன்னிஷ்டாஸ்தத்பராயணாஹ கச்சந்த்ய புனராவ்ருத்திம் ஞான நிர்தூத கல்மஷாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்போது ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் பரத்தில் நிலைநிறுத்தப்படுகிறதோ, தத்புத்தயஸ் தத்தாத்மானஸ் நிஷ்டாஸ் தத்பராயணக இருக்கு. அவனுடைய புத்தி, அவனுடைய மனம், அவனுடைய நம்பிக்கை, நிஷ்டா அப்படின்னா நம்பிக்கை, விசுவாசம் சொல்லுவோம்ல அதுதான் தத்பராயணக. அது தன்னுடைய புகலிடம் அதுதான், தான் போய் உரைய வேண்டிய இடம் அதுதான், பகவானோட அந்த பரந்தாமம் அதுதான். ஓகேவா? ஏன்னா அனைத்தும் பரத்தில் நிலைநிறுத்தப்படுகிறதோ அப்போது பூரண ஞானத்தினால் அவன் தனது களங்கங்கள் இருந்து முற்றிலும் தூய்மை அடைந்து, களங்கங்கள் என்ன அப்படின்னா
இந்த மெட்டீரியல் விஷயங்கள் தான். இது மேல அவன் வச்சிருந்த ஆசை தான், இந்த டிசையர்ஸ் எல்லாம் தான். ஓகேவா? அதுல இருந்து கம்ப்ளீட்டா அவன் தூய்மை அடைஞ்சு விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். ஓகேவா? பகவான் சொல்றாங்க, யாரு விடுதலை பாதையில போவாங்க, யாரு எலிவேட்டட் சோல்ஸ் ஆவாங்க அப்படிங்கறத பகவான் சொல்றாங்க. அதாவது பரத்தத்துவம்னு பேரு. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா பரத்தத்துவம். பிரம்மன் யாரு, பரமாத்மா யாரு, பகவான் யாரு அப்படிங்கிற அந்த பகவான் பரமன் ரியலைசேஷன் இருக்குல்ல, இதை கண்டுபிடிச்சவங்க. ஓகேவா? இதை உணர்ந்துகிட்டவங்க. பிரம்மன் யாரு அப்படின்னு அந்த சத், அதாவது அவங்க இருக்காங்க எட்டர்னல் அப்படிங்கறத மட்டும் உணர்ந்தோம். செகண்ட் சாப்டர் நடத்தும்போது உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்திருக்கிறேன். சத்து சித்து ஆனந்த அந்த 3 ரூபம் இருக்குல்ல, அந்த 3 தான் ஒன்னொன்னத்தோட மேப் பண்ணிருப்போம்ல. இது பிரம்மன் ரியலைசேஷன் சத்தோட சொல்லியிருப்போம். அடுத்தது பரமாத்மா ரியலைசேஷன் சித்துன்னு சொல்லியிருப்போம். அடுத்தது பகவான் ரியலைசேஷன் என்ன அப்படின்னா ஆனந்த, பிளிஸ். ஓகேவா? அப்ப சத் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க இருக்காங்க, பகவான் ஒண்ணு இருக்குன்னா பிரகாசமான அந்த அருவ ஜோதியை தான் ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறோம். நம்ம பக்தி செலுத்த ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுல முதல் நிலை, முதல் படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பரபிரம்மத்தை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஒரு பிரகாசமான விரிஞ்ச வானத்துல இருக்கக்கூடிய ஒரு ஞான ஒளியாதான் நம்ம பார்ப்போம். ஓகேவா? அது என்ன அந்த அளவுக்கு தான் நமக்கு நம்மளுடைய புத்திக்கு எட்டியிருப்பாங்க. பகவான்கிறவங்க அப்படிதான் அருவ பிரம்மனாதான் எட்டியிருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு உருவம் இல்லை, பட் இருக்காங்க, பிரகாசமா இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. ஹி இஸ் அ சோல் கண்ட்ரோலர் அப்படிங்கிற வரைக்கும் நம்மளால உணர்ந்துக்க முடியும். ஓகேவா? அடுத்தது அதை விட இன்னும் கொஞ்சம் நம்ம திங்க் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ரியலைசேஷன் அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போனோம் அப்படின்னா சத்துல இருந்து சித்துக்கு போலாம். சித்து என்ன அப்படின்னா அப்சல்யூட் ட்ரூத், ஒரு பூரண உண்மை. நம்மளையும் மீறி அந்த அருவ பிரம்மனுக்கு மேல ஒரு பூரண உண்மை இருக்கு. எட்டர்னல் மட்டும் இல்ல, ஒரு உண்மையான ஒரு உருவம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு தெரியும். அதே மாரி நம்மளோட லெவல் ஆஃப் ரியலைசேஷன் தேர்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பகவான் சுரூபம் நமக்கு தெரியும். அவங்களுக்கு ஒரு உருவம் இருக்கு, ஆனந்தமான உருவம். ஓகேவா? அது நமக்கு ஒரு பிளிஸ்ஃபுல்லா இருக்கும், அதை நம்மளால என்ஜாய் பண்ண முடியும். அப்ப அந்த ஷாம சுந்தர ரூபம். ஓகேவா? அது பகவானோட திரிபங்கா ரூபம். இல்ல கிருஷ்ணாவை நீங்க எங்க பாத்தீங்கன்னாலும் எப்படி இருப்பாங்க, ப்ளூ கலர்ல கையில புல்லாங்குழல் வச்சுட்டு காலை ஒரு மாதிரி சாச்சிட்டு இருப்பாங்க, உடம்பு கழுத்து ஒன்னொன்னு ஒரு இடத்துல சாச்சிட்டு இருப்பாங்கல்ல, திரிபங்கான்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி திரிபங்கா உருவத்துல இருக்கக்கூடிய ஷாமசுந்தர ரூபத்தோடு பகவான் இருப்பாங்கிற ரியலைசேஷன் எப்ப கிடைக்கும் அப்படின்னா அந்த தேர்ட் லெவல் ரியலைசேஷன், அந்த ஆனந்தத்தை நம்ம உணர்ந்தோம்னாதான். ஓகேவா? அந்த விடுதலை பாதையில நேராக முன்னேறணும்னா நம்மளால என்ன செய்ய முடியும், இந்த ஒரு ரியலைசேஷனா கடந்து நம்மளால ஆன்மீக வெளியில கோலோக பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய பகவானை நம்மளால தரிசனம் பண்ண முடியும். அப்ப அந்த அளவுக்கு அந்த சோல் என்ன ஆகணும் அப்படின்னா தூய்மை அடையணும். அந்த உணர்வு எப்படி இருக்கணும் அப்படின்னா பியூரிஃபை ஆகணும். எப்ப பியூரிஃபை ஆகும், அவனோட அந்த ஆத்மாவோட மனம், புத்தி, அவனோட நம்பிக்கை, நம்மளோட புகலிடம் எல்லாமே பகவான் தான் அப்படின்னு ஒருதலையா கொண்டு எல்லாத்தையுமே பகவான் கிட்ட சமர்ப்பணம் பண்ணோம், போக்கஸ்டா இருந்தோம் அப்படின்னா அப்ப பகவானாலே ஆசீர்வதிக்கப்பட்டு, ஏன்னா அவங்களுக்கு சரண்டர் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா பகவான் என்ன செய்வாங்க, நமக்கு ரெசிப்ரிகேட் பண்ணுவாங்க. ஓகேவா? பகவான் நம்ம பக்தன் நம்ம கிட்ட சரண்டர் ஆயிட்டான். சோ பகவான் என்ன செய்வாங்க, நம்மள கை தூக்கி விடுறதுக்கு அவங்களே வருவாங்க. நம்ம ஒரு ஸ்டெப் வச்சோம்னா அவங்க 4 ஸ்டெப் வைப்பாங்க. ஓகேவா? அப்போது பூரண ஞானத்தினால், பூரண ஞானம் யாரு அப்படின்னா பகவான் பத்தின ஞானம் தான். அவன் தனது கலங்கங்கள் இருந்த அது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்த அத்தனை விதமான பாவ விளைவுகளும் அவன்கிட்ட இருந்து மறைஞ்சு போயிடும். இப்ப நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் எல்லாத்தையும் நம்ம எந்த மாதிரி அதை வைக்கலாம் அப்படின்னா பை டூயிங் சாண்டிங். ஓகேவா? சாண்டிங் நம்ம பண்றதுனால என்ன, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த 16 நாமக்கள் நம்ம சொல்லும் போதே என்ன ஆயிடுறோம் அப்படின்னா நம்ம எல்லாம் இந்த கலங்கங்கள்ல இருந்து முற்றிலுமா வெளியாயிடும். நம்ம எல்லாம் அன்லாய்ட் ஆயிடும். ஓகேவா? நம்ம கிட்ட எந்த விதமான கலங்கங்கள் இல்லை, எந்த விதமான மாசுக்கள் இல்லைன்னு அர்த்தம். தூய்மையடைந்த ஆத்மாவா நம்மளால ஆக முடியும். அப்ப விடுதலை பாதையில் நம்மளால நேரா போக முடியும். பகவான் யாருங்கிற ரியலைசேஷன்ல ஒரு ஸ்டெப்பா கிராஸ் பண்ணி அவங்கள நம்மளால ரீச் பண்ணிட முடியும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 5.18. Yes, Mataji. Vidya vinaya sampanne brahmane kavihastine shuni saiva svabhage cha pandita samadarshinaha. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா, இத மெமரைஸ் பண்ணிக்கோங்க முடிஞ்சதுன்னு. பண்டிதாக சமதர்ஷினாக, அதாவது கற்றறிந்த பண்டிதர்கள் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க, சமநோக்கில் காண்கிறார்கள். பண்டிதர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அடக்கமுள்ள பண்டிதர்கள், அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்கும். ஓகேவா? பண்டிதர்கள் அப்படின்னா அவங்க பிராமணனா இருக்கணுமா, இல்ல, அவங்க எந்த குலத்தை சார்ந்தவங்களாவும் இருக்கலாம். பட் அவங்களோட குணம் எதுல இருக்கும் அப்படின்னா சத்துவகுணத்துல நிலை பெற்றிருப்பாங்க. ஏன்னா சத்துவகுணம் தான் எதுக்கு கொஞ்சம் ரிலேட்டிவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு ரிலேட்டிவா இருக்கும். அவங்க நிர்குணவாதி. சத்துவகுணத்துல நிலை பெற்றவங்க என்ன அப்படின்னா பகவான ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டவங்க, உணர்ந்தவங்க, ஒரு தூய்மையான ஆத்மா அப்படின்னு அர்த்தம். அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா தான் மட்டும் இல்ல, தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எந்த உயிர் வாழியா இருந்தாலும் அந்த உயிர் வாழிக்குள்ள யாரு உரையிறாங்க, பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா சோல் கூடயே இருக்கிறது யாரு அப்படின்னா சூப்பர் சோல்.
அவங்க ஒருத்தவங்களோட உடம்புக்குள்ளேயும் அவங்க யார பாக்குறாங்க அப்படின்னா அந்த சூப்பர் சோல் பரமாத்மாவை தான் பாக்குறாங்க. 400 ரூபத்துல நம்மளோட மனசுக்குள்ள அவங்க உறைஞ்சிட்டு இருக்கிறாங்க. சோல் கூட அசோசியேட் ஆயிருக்கிறாங்க அவங்க. இது எல்லார் கண்ணுக்கும் தெரியாது. யாருக்கு தெரியும் அப்படின்னு பகவான் சொல்றாங்கன்னா, பண்டிதாக, அதாவது அடக்கம் உண்ட பண்டிதர்களுக்கு தெரியும். தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக அவங்களுக்கு கற்பிக்கப்பட்ட ஞானம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா ரூபத்துல பகவான் இருக்காங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிட்ட ஞானம். சரியா? யார் அந்த எல்லாருக்குள்ளேயும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னா தெரியும். பிராமணே, கவி, ஹஸ்தினி, சூனி, ஸ்வபாகே. ஓகேவா? யாரு ஒரு பிராமணனா இருந்தாலும் சரி, ஒரு யானை அங்க போகுது, ஒரு பசு போகுது. கவினா பசு. ஓகேவா? ஹஸ்தினி அந்த யானை, அப்புறம் சூனினா அந்த நாய், அப்புறம் ஸ்வபாகே அப்படின்னா யாரு? சண்டாளன், நாயை உண்பவன். சரியா? இவங்க எல்லாருக்குள்ளயும் யாரு இருக்காங்க? இவங்க எல்லாரும் உருவத்துல வேற வேற. ஓகேவா? அவங்கவுங்க போன ஜென்மால பண்ண கர்மாக்கு தகுந்த மாதிரி அந்தந்த உடலை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஆத்மா. சோ இங்க நிக்கிற இந்த பண்டிதருக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ஆத்மா மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அவங்க மேல போட்டிருக்கிற அந்த சட்டை அவங்களுக்கு தெரிய போறது கிடையாது. ஏன்னா அவங்க உண்மை ஞானி, அந்த ஞானத்தை உணர்ந்தவர்கள். சோ அவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அந்த ஆத்மா, அந்த ஆத்மாக்குள்ள எந்த பரமாத்மா உரையுது. சோ அதுல அந்த இமேஜ்ல நீங்க ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னாலே தெரியும். எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பரமாத்மாவை தான் அவங்க காண்றாங்க. சோ நமக்குள்ள நம்ம கிட்ட இருக்கிறோம் அதே பரமாத்மா தான் அவங்கள்ட்ட இருக்கிறாங்க. சோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அந்த டிஃபரன்ஸ் பார்க்க மாட்டாங்க. நம்மளுக்கும் யானைக்கும் டிஃபரன்ஸ், நமக்கு ஒரு பண்டிதனுக்கும் உள்ள டிஃபரன்ஸ், நாயை தின்னும் சண்டாளனுக்கு உள்ள டிஃபரன்ஸ் எதையுமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே காமனா தெரியும். சோல் அண்ட் சூப்பர் சோல் இதுதான் அங்க தெரியறதோ தவிர, அது மேல போட்டிருக்கிற அந்த சட்டை, அந்த உடல்ங்கிறது அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. ஓகேவா? ஏன்னா பரமாத்மா ஆத்மா ரெண்டுமே என்னங்கிற அந்த உண்மை ஞானம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டுத்துக்கும் காமன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டும் எட்டர்னல் தான். பரமாத்மாவும் எட்டர்னல் தான், அதாவது அழிவில்லாதவங்க. அது மாதிரி இது ஆத்மாவும் என்ன அப்படின்னா அழிவில்லாதது. ரெண்டு பேருக்குமே உணர்வுகள்ங்கிறது உண்டு. ரெண்டும் ஆனந்தமயமானது. ஓகேவா? ஆத்மா பரமாத்மா ரெண்டுத்துக்கும் காமன் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எட்டர்னலா இருக்கும் ரெண்டுமே, திவ்யமானது, அப்புறம் ஃபீலிங்ஸ்ங்கிறது ரெண்டுத்துக்குமே உண்டு, அப்புறம் ஆனந்தமயமானது. ஆனா டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பரமாத்மா அப்படிங்கிறவங்க எல்லாருடைய உடலுக்குள்ளேயும் உறைவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, பரமாத்மா ஹி நோஸ் எவ்ரிபடி. எல்லா மக்கள் கூடயும், எல்லா உயிர்வாழிக்குள்ள, மக்கள்னு நான் சொல்லக்கூடாது, எல்லா உயிர்வாழிக்குள்ளேயும் அவங்க இருப்பாங்கங்கறனால எல்லா உடலையும் உணரக்கூடிய அந்த விஷயம் பரமாத்மாவுக்கு தெரியும். ஆனா ஜீவாத்மாவுக்கு என்ன தெரியும், அதாவது ஆத்மாவுக்கு என்ன தெரியும்னா, அது எந்த உடல்ல இருக்குதோ அந்த உடலை பற்றிய ஞானம் மட்டும்தான் அதுக்கு தெரியும். இது 13th சாப்டர்ல நம்ம பார்ப்போம். க்ஷேத்ரஞான ஒரு விஷயம் வரும். அதுல பார்த்தோம் அப்படின்னா என்ன இருக்கும்னா, ஜீவாத்மா அப்படிங்கிறவன், இப்ப நான் எனக்குள்ள இருக்கிற ஜீவாத்மாவுக்கு யார தெரியும் அப்படின்னா, இந்த உடலை பத்தின ஞானம் மட்டும்தான் இருக்கும். ஆனா இதுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இந்த உடலையும் தெரியும், எங்க வீட்டுல இருக்கவங்களோட உடலையும் தெரியும், எதிர் வீட்டுல இருக்கவங்களோடையும் தெரியும். ஓகேவா? அந்த மாதிரி இந்த ஞானம் எல்லாம் யாருக்கு அப்படி இருக்கு அப்படின்னா, பண்டிதர்களுக்கு, கற்றறிந்த பண்டிதர்களுக்கு. அதனால அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, எதிரில வரக்கூடியது யாரு என்னன்னு அந்த டிஸ்கிரிமினேஷன் அவங்களோட உடலை வச்சு இருக்காது. அது எல்லாத்துக்குள்ளயும் இருக்கிற பரமாத்மா வச்சு அவங்க என்ன செய்வாங்க, எல்லாரையும் சமநோக்கோட காண்பாங்க. நோ டிஸ்கிரிமினேஷன் தேர். எவ்வாறு ஒருவனால் அனைவரையும் சமநோக்கில் காண முடியும்? இந்த ஞானம் இருந்தா மட்டும்தான். இப்ப நான் சொன்னேன்ல, பகவான் சூப்பர் சோல் அப்படிங்கிறவங்க எல்லார் மனசுக்குள்ள இருக்காங்கிற அந்த விஷயம் யாருக்கு புரிஞ்சிருச்சோ, அந்த பூரண ஞானம் இருக்கிறவங்க எல்லாரையும் சமநோக்கில காண முடியும். மாதாஜி 5.21. Yes, Mataji. Bahya sparsheshva saddhatma vindatyatmani yat sugam sapragmayoha yuktatma சோகம் அக்ஷயம் அஷ்ணுதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இத்தகு முக்தி பெற்ற ஆத்மா ஜடப்புள்ள இன்பங்களால் கவரப்படுவதில்லை. ஓகேவா? இப்படி இருக்கிறவங்க யாரு அப்படின்னா முக்தி பெற்ற ஆத்மா. நான் ஏற்கனவே சொன்னேன் ஜீவன் முக்த அப்படிங்கிற ஒரு வேர்டு சொன்னேன்னா, ஜீவன் முக்தன்னா என்னன்னு சொல்லி இருக்கிறோம், இந்த உலகத்துல இருக்கும் போதே, பௌதிக உலகத்துல இருக்கும் போதே, பௌதிக செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே அவங்க முக்தி பெற்றவர்கள் ஆயிடுறாங்க. ஏன் அப்படின்னா கம்ப்ளீட்டா தே ஆர் அண்டர் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓகேவா? இந்த முக்தி பெற்ற ஆத்மா ஜடப்புலன் இன்பங்களால் கவரப்படும். அவங்க கிட்ட நீங்க கொண்டு போய் எந்த ஒரு சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ் வைங்களேன், இதை வச்சு இதெல்லாம் காமிச்சு நம்ம அவங்களை கவரணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா கூட அவங்க என்ன ஆக மாட்டாங்க, அதுக்கு அட்டென்ட் பண்ண மாட்டாங்க. சமாதி நிலையில எப்பவும் இருப்பாங்க. ஆனால் சமாதி நிலையில் எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றான். அதாவது எவ்வளவோ யோக பயிற்சி, நாளைக்கு சாப்டர்ல பார்க்க போறோம், எவ்வளவோ யோக பயிற்சி செஞ்சு உடலை அடக்கி மனசை கண்ட்ரோல் பண்ணி தன் சமாதி 8 அஷ்டாங்க யோக பயிற்சி சொல்லுவோம். 8 நிலைகளுக்கு அப்புறமா சமாதி நிலையில தனக்குள்ள உரையக்கூடிய பரமாத்மாவை மிகச்சில யோகிகளால் மட்டும் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? எல்லா யோகிகளும் அதுல பெஸ்டா வந்துருவாங்களா, அந்த ரிசல்ட் எல்லாருக்கும் கிடைச்சிருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக அரிது. அது பகவான் சொல்லுவாங்க.
சோ அந்த மாதிரி அவ்வளவு கஷ்டமான யோக பயிற்சிகள், உடலை வருத்தி செய்யக்கூடிய யோக பயிற்சிகளை செஞ்சு அந்த சமாதி நிலைக்கு வர்றதை விட இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டே சமாதி நிலையில நமக்குள்ள பகவான் உரையிறாங்க. அவங்க இருக்கிறது நமக்குள்ள இருக்கிற மாதிரியேதான் மற்ற அனைத்து உயிர்வாழிகளுக்குள்ளயும் அவங்க இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது, எல்லாருமே ஈக்குவல் டு தெம், எல்லாருமே பகவானோட படைப்பு, எல்லாருக்குமே யாரு சுப்ரீம் கண்ட்ரோலர் யாரு அப்படின்னு பகவான் தான் அப்படிங்கிற எண்ணம் வந்தது அப்படின்னா என்ன செய்ய மாட்டோம், நம்ம இந்த உலகத்தை நம்ம தான் ஆளணும், நம்மளுக்கு இதை கொடுத்துருக்காங்க, இதை வச்சுட்டு நம்மளோட இந்த சூப்பர் பவரை நம்ம காட்டுவோம் அப்படிங்கிற அந்த அகங்காரம் இல்லாம போயிடும். சரியா? அகங்காரத்தை கம்ப்ளீட்டா விட்டு ஒழிச்சோம் அப்படின்னாலே நமக்கு என்ன கிடைச்சிரும், அமைதிங்கிறது கிடைச்சிரும். சோ எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றான். இவ்விதமாக பரத்தை தியானிப்பதால் பகவானை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கிறதுனால தன்னுணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கிறான். இப்ப இந்த இடத்துல இங்க கொடுத்திருக்கிறது யாரு இந்த இமேஜ்ல அப்படின்னா ஹரிதாஸ் தாக்கூர். ஓகேவா? அவங்க விடாம எப்பவுமே என்ன செய்வாங்க அப்படின்னா ஹரிநாம சங்கீர்த்தனம் சொல்லிட்டு, அவங்க பீங்க முஸ்லீம் அவங்க. பட் அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா பகவான் நாம அவங்களுக்கு தெரியுது, அதனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய என்னென்ன விசேஷ குணங்கள் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்க அதை பிராக்டிஸ் பண்றாங்க. ஒரு நாளைக்கு 3 லட்சம் வரைக்கும் கூட அவங்க என்ன செய்வாங்க, பகவான் நாமாவை அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க சாண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரியா? அவங்கள இந்த மாதிரி ஒரு தியான நிலையில அது என்ன அப்படின்னா எப்பவுமே 3 lakhs டைம்ஸ் ஒரு நாளைக்கு சொல்றாங்கன்னா 24 ஹவர்ஸும் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். சரியா? அந்த அளவுக்கு அவங்க எப்படி இருக்காங்கன்னா சமாதி நிலையில எப்பவுமே பகவான் பத்தின நினைப்போடே இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட அந்த தவத்தை கலைக்கிறதுக்காக ஒரு ப்ராஸ்டியூட் என்ன செய்யறாங்க, அவங்கள்ட்ட வருவாங்க, அவங்கள அட்டென்ஷன் சிங்க் பண்ண பார்ப்பாங்க. முடியவே முடியாது. அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தன்னோட சாண்டிங் பண்றதை நிறுத்தவே மாட்டாங்க. பகவானை பத்தின நினைப்பு இருக்கிறதுனால இவங்க மேல உங்களோட அட்டென்ஷன் போகவே போகாது. ப்ராஸ்டியூட் எவ்வளவோ முயற்சி பண்ணுவாங்க, எகைன் அண்ட் எகைன் அவங்கள வந்தாலும் கூட ஹரிதாஸ் தாக்கூரால என்ன பண்ண முடியாது, அவங்கள ப்ராஸ்டியூட் அவங்களால என்ன பண்ண முடியாது, இவங்கள மாத்த முடியாது, மன உறுதியை குலைக்க முடியாது. ஒன் டே என்ன ஆயிடும், இவங்களே அவங்களோட சேர்ந்து ஹரிநாம சங்கீதம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவரோட ஆட்டிடியூடுங்கிறது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு குணம் இருக்கவங்கள கூட என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சங்கீர்த்தன லெவலுக்கு கொண்டு வந்துருச்சு. அவங்கள ஒரு கலங்கப்பட்ட ஒரு ஆத்மாவை பியூரிஃபைடு சோலா மாத்துறதுக்கு யாருக்கு சக்தி இருக்கு அப்படின்னா பகவான் நாமாக்கு தான் அந்த சக்தி இருக்குது. பகவான் நாமத்தை உச்சரிக்கக்கூடிய, விடாம உச்சரிக்கக்கூடிய பக்தருக்கும் அந்த நேச்சர் இருக்குது. சோ அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த சுகத்தை தன்னுள்ளே அனுபவிக்கிறதோட இல்லாம அடுத்தவங்களுக்கும் அதோட சுகம் என்ன அப்படிங்கறத காமிக்கிறாங்க. அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இது. ஜடப்பொருள் இன்பத்திற்கான சுவையை முற்றிலும் இழப்பதற்கான தேவை என்ன? பகவான் மேல சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சாகணும், ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சென்ஸ் கிராட்டிஃபைடு திங்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது மேல நம்ம இருக்கக்கூடிய அந்த ஆசை இருக்குது பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் நம்ம இழந்தாகணும். அது எல்லாத்தையும் நம்ம இழந்தோம் அப்படின்னாதான் நம்மளால என்ன செய்ய முடியும், பகவானை நோக்கி ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்க முடியும். சோ பக்தி தொண்டு, நம்ம பகவானை அணுகணும், அவங்களோட இருப்பிடத்துக்கு நம்ம செல்லணும் அப்படிங்கிற தேவை இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய மாட்டோம், இது மேல அட்டாச்மெண்ட் நம்ம விடுவோம், டிட்டாச் தான் ஆகும். உயிர் வாழியை பிடிக்கும் பௌதிக புலன்களின் உந்துதல்கள் எவை? உந்துதல்கள் அப்படின்னா சில சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது. சிலதெல்லாம் நம்மள என்ன செய்யும் அப்படின்னா நம்மள ரொம்ப அரிக்கும் போட்டு. ஓகேவா? இப்ப நமக்கு நம்ம கண்ணு முன்னாடி என்ன செஞ்சிருக்காங்க, இந்த நேரமா ஒரு சில்லுன்னு ஒரு கிளாஸ் ஆஃப் ஜூஸ் வச்சிருக்காங்க வச்சுக்கோங்க. நமக்கு ரொம்ப என்ன இருக்கு, த்ரோட் பெயின் இருக்கு. நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா அந்த ஜூஸ் எடுத்து குடிக்கூடாது, சில்லு. சரியா? இந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மள இல்ல பரவாயில்ல குடிச்சிட்டு ஒரு டேப்லெட் போட்டுப்போம். சரியா? இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா சிம்டம்ஸ். நம்மள இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நமக்கு சுவையின் உந்துதல். அந்த மாதிரி என்ன அப்படின்னு நம்மளோட எல்லா சென்சஸையும் சில சிம்டம்ஸ் மூலமா என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தூண்ட முடியும். சரியா? அதுல நிறைய விதமான சிம்டம்ஸ் இருக்கு. உந்துதல்கள்ங்கிறது நிறைய இருக்குது. அதாவது நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல்டா இருக்க சென்சஸ் எல்லாத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணி விடுறதெல்லாம் இருக்குது. பட் we have to control them. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேச்சின் உந்துதல் இருக்குது. யாராவது ஒருத்தவங்க நம்மள டெம்ப் பண்ற மாதிரி பேசிடுவாங்க, இல்ல இரிட்டேட் பண்ற மாதிரி பேசுவாங்க. நம்ம அவ்வளவு நேரம் அமைதியா இருந்தோம்னா கூட அவங்களுக்கு பதில் சொல்லுங்கிறதுக்கு நம்ம என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஆட்டிடியூட நம்ம ஷோ பண்ண ஆரம்பிப்போம். ஓகேவா? சோ பேச்சின் உந்துதல்னு சொல்லுவோம், கோபத்தின் உந்துதல் இருக்கு, மனதின் உந்துதல்னு இருக்கு, அப்புறம் வயிற்றின் உந்துதல்னு இருக்குது. ஓகேவா? நிறைய விதமான உந்துதல்கள் இருக்குது. இந்த உந்துதல்கள் எல்லாமே என்ன, இந்த சிம்டம்ஸ் எல்லாமே என்ன அப்படின்னா புலன்கள் சார்ந்தது. யாரு புலன்களை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிட்டாங்களோ அவங்க இந்த உந்துதல்கள் எதையுமே என்ன பண்ண மாட்டாங்க, தவிர்த்துடுவாங்க. இது எதுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. பட் இதுவா அதுவான டைலமால இருக்கக்கூடியவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா சரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான இமேஜ் தான் இப்ப இங்க வருது. மத்தேயு 5:22. ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போகா துக்கயோனய ஏவதே ஆத்யந்த்வந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதஹ
ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பம் இதற்கு காரணமாக இருப்பதால். ஓகேவா? புலன்களோட தொடர்பு இந்த உந்துதல்கள்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒண்ணு நம்மள வந்து அட்ராக்ட் பண்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கண் மூலமாவோ, காது மூலமாவோ, வாய் மூலமாவோ, சுவை மூலமாவோ, மூக்கு மூலமாவோ, ஓகேவா? ஒண்ணு அது ஒரு இந்திரியங்கள், ஒரு இந்திரியங்களும் என்ன செய்யும், ஒரு விஷயங்களை செஞ்சு காட்டுது இல்ல. அதாவது மூக்குன்னு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நாசி ஃபார் ஸ்மெல். ஓகேவா? அந்த நோஸ் மூலமா நம்ம என்ன ஸ்மெல் பண்ணுவோம். ஒரு குட் ஸ்மெல் வந்ததுன்னா அதை நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு அடுத்தது நினைப்போம். சோ வாயின் உந்துதல் இருக்கும். ஓகேவா? அது வயிற்றின் உந்துதல். அப்புறம் கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியா இருக்கக்கூடிய சில விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னா எகைன் அண்ட் அகைன் நம்ம அதை பார்க்கணும்னு நினைப்போம். சரியா? எதெல்லாம் நம்மள அட்ராக்ட் பண்ணுதோ அதை நம்ம கேட்கணும்னு நினைப்போம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இது எல்லாமே என்ன அப்படின்னா ஜடப்புலன். இந்த நம்ம பாடி வந்து ஒரு என்ன அப்படின்னா ஒரு மெட்டீரியல் பாடி. இது கம்ப்ளீட்டா எதால ஆயிருக்கு அப்படின்னா நம்ம சொல்லியிருக்க மாதிரி பஞ்சபூதங்களால் ஆனது. இது எல்லாமே என்ன அப்படின்னா எதைதான் தூண்டி விடும் அப்படின்னா இந்த ஜடப்புலன்கள் என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்படுதோ அது எல்லாத்தையும் தான் தூண்டிக்கிட்டே இருக்கும் மறுபடியும். அதனால நமக்கு என்ன வரும் அப்படின்னா இன்பம் அல்லது துன்பம் இதுதான் வரப்போகுது. அதற்கு காரணமாக இருக்கிறதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. இந்த புலன்கள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன வராது, இன்பமும் வராது, துன்பமும் வராது. சரியா? குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் நமக்கு வந்து ஹாப்பினஸ் ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் லாங் அந்த ஹாப்பினஸ் இருந்துட்டு இருக்கா கேளுங்க, இருக்காது. நம்ம இப்போ இருந்து ஒரு சினிமாவுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போறோம். போகும்போது குழந்தைங்களுக்கு நமக்கு தெரியாது இந்த ஏஜுக்கு மேல குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும், சினிமா போறோம், சினிமா பார்க்க போறோம், அம்மா கூட்டிட்டு போறாங்க அப்படின்ட்டு. அது போற வரைக்கும் என்ன இருக்கும், அந்த ஜாலி இருக்கும். போயிட்டு அந்த 3 hours பாக்குற வரைக்கும் இருக்கும். திருப்பி வீட்டுக்கு வரும்போதே என்ன கேட்பாங்க, அம்மா அந்த ஹோம்ஒர்க் நான் வந்து முடிக்கவே இல்லை, மணி நைட் 9 ஆகுதே, காலையில எழுப்பூர்லயே ஹோம்ஒர்க் முடிக்கணும். அந்த என்ஜாய்மெண்ட்ல எங்க போச்சு, காணா போயிடுச்சு. சரியா? என்ன ஆகணும் இப்ப, நாளைக்கு ஸ்கூலுக்கான ஒர்க் பெண்டிங்ல இருக்கு, அதை நம்ம முடிக்கலையேங்கிற எண்ணம் தான் வரும். எந்த ஒரு விஷயமே பாருங்களேன், ஹாப்பினஸா இருக்கட்டும், அதே மாதிரி ஏதாவது நம்ம வீட்டுல வந்து துக்கம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், அது அந்த துக்கமும் ஒரு நாள் இருக்கும், 10 நாள் இருக்கும், 1 மாசம் இருக்கும். அதுக்கப்புறம் அதை மறந்துட்டு அதையும் நம்ம பாஸ் பண்ணி போயிடுவோம். ஓகே, எவ்ரிதிங் வி கேன் பாஸ் பை. நம்மளோட லைஃப்ல காலம் நகர டைம் மூவ் ஆக நம்ம என்ன செஞ்சிடறோம், ஹாப்பினஸா இருக்கட்டும் அல்லது இந்த மாதிரி வந்து தப்பான விஷயங்கள் அல்லது துக்ககரமான விஷயங்கள் எதா இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு முடிவுன்னு ஒண்ணு இருக்கும். இது இந்த மாதிரி இருக்கிறதுனால அப்படின்னாலே என்ன அர்த்தம், இது டெம்பரவரி தானே, இதுக்காக நம்ம சந்தோஷப்பட வேண்டாம். சந்தோஷப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்கோ நான் திருப்பி எடுத்து நினைச்சு பார்க்கும்போது என்னடா சில்லி திங், இதுக்கு போய் நம்ம சந்தோஷப்பட்டோமே அப்படின்னு நினைப்போம். அல்லது ஏன்னா இதான் இவ்வளவு சின்ன விஷயம், இதுக்கு போய் நம்ம அன்னைக்கு அவ்வளவு தூரம் அழுதுகிட்டு இருந்தோமே அப்படின்னு நினைப்போம். சரியா? சோ இது எல்லாமே ஆரம்பம் இருக்கு, முடிவு இருக்கு, முக்கியமா டெம்பரவரி. இது எதுவுமே நமக்கு என்ன கொண்டு வர போறது, நம்ம சோல் இதோட தரத்தை உயர்த்த போறது இல்ல, இதுக்கு ஒரு நல்ல உணர்வை கொடுக்க போறது இல்ல, இதை கலங்கத்துல இருந்து வெளியில கொண்டு வர போறது இல்ல. அப்புறம் எதுக்காக இந்த செயல்களை செய்யணும்? அப்ப புலன்களை கண்ட்ரோல் பண்றோம்னா இந்த மாதிரி செயல்களை எதுவுமே செய்ய வேண்டாம். அப்ப நம்மளோட மகிழ்ச்சிங்கிறது நம்ம கிட்டே தான் இருக்க போகுது. சரியா? நம்ம என்ன பண்ணுவோம், மகிழ்ச்சிங்கிறது என்ன அப்படின்னா உள்ளுக்குள்ள காண்றது, நம்ம மனசுக்குள்ள உரையக்கூடிய பகவானை பார்த்து தியானத்துல இருந்து அந்த மாதிரி அந்த சமாதி நிலை. ஓகேவா? அப்படி இருந்தோம் அப்படின்னா நமக்குள்ளேயே பகவான் இருக்காங்க. நம்ம அவங்கள அர்ச்சனம் பண்றது மூலமா, அவங்கள ப்ரே பண்றது மூலமா, அவங்களோட நாமாவை விடாம சாண்டிங் பண்றது மூலமா நம்மளால இன்டர்னல் ஹாப்பினஸா வளர்த்துக்க முடியும். இது ஒரு விதமான சேவா. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன ஆகும் அப்படின்னா எலிவேட் ஆகும். இதுல இந்த இமேஜஸ்ல பாருங்க அப்படின்னா இந்த யானை என்ன பண்ணுது அப்படின்னா, அங்க ஏதோ ஒரு யானையை பிடிக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய குழி தோண்டி வச்சு மேல அதுக்கு பிடிச்ச கரும்பு அதெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அது இந்த கரும்பை சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த நாக்கின் உந்துதல் காரணமா என்ன பண்ணிடுது, அது சாப்பிடறதுக்கா போகுது, என்ன ஆயிடுது, உள்ளுக்குள்ளது ஜம்ப் ஆயிடுது. இப்ப அது என்ன ஆயிடுச்சு, ட்ராப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த யானையை வந்து என்ன பண்ண முடியாது, அந்த டெம்பரரி ஹாப்பினஸ்க்காக போனது போயிட்டு எங்க மாட்டிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு தப்பான ஒரு சூழ்நிலையில அது மாட்டிக்க போகுது. சரி, அதே மாதிரி மேல இருக்க பிக்சர்ல பாத்தீங்கன்னா விட்டில் பூச்சி, வெளிச்சமா ஏதோ இருக்குதே, நமக்கு ஏதோ அங்க சாப்பாடு ஏதோ இருக்குதோ, சரியா, நம்மள அட்ராக்ட் பண்ற வரைக்கும் சொல்லிட்டு அந்த அந்த கண் அது இழுக்கிற அந்த ஒரு கேப்ல என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த விட்டில் பூச்சி லைட்டு கிட்ட போயிட்டு லைட்டோட சூடு தாங்காம பட்டு அது இறந்துருது. ஓகேவா? சோ அது எதெல்லாம் தன்னை அட்ராக்ட் பண்ணுதோ அது கண் மூலமா அது கெட்டு போயிடுச்சு பாருங்க. இது வாயின் உந்துதல் இருந்ததுனால, நாக்கின் உந்துதல் இருந்ததுனால யானை போய் குழியில விழுந்தது. அது கண் அப்படிங்கிற அந்த புலனோட உந்துதல் இருந்தனால ஏதோ பிரைட்டா இருக்குதே, அங்க நமக்கு தேவையான ஃபுட் ஏதோ இருக்குமோ அப்படிங்கிற நினைப்புல அங்க போயிட்டு அந்த லைட்டோட ஹீட் தாங்காம என்ன ஆயிடுச்சு, இந்த விட்டில் பூச்சி இறந்துரும். ஓகேவா? இந்த ஸ்மெல் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பூ கிட்ட இருக்கிற இந்த பீ இருக்குல்ல, ஹனி பீ இருக்குல்ல, அது என்ன பண்ணும், அந்த பூ கிட்ட போனுச்சுன்னு, பூ மூடுனுச்சுன்னா உள்ளுக்குள்ளே போய் அது தன்னோட துக்கத்தை தான் தேடிக்கிற மாதிரி ஆயிடுது. மீன் என்ன பண்ணுதும், அந்த தூண்டில் போட்டு அதுல வந்து ஏதாவது அதுக்கான உணவு பெருக்கையை வச்சிருப்பாங்கல்ல, அந்த உணவு பெருக்கைக்கு ஆசைப்பட்டு அந்த மீன் வந்து இந்த தூண்டில்ல மாட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நாக்கு வயிற்றின் உந்துதல். மான் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காது,
அதுக்கு காது ரொம்ப ஷார்ப்னு சொல்லுவாங்க. அந்த சென்ஸ் மூலமா அது மாட்டிக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்குது. சோ எல்லாமே ஒரு இடத்துல ட்ராப் ஆகுறோம் அப்படின்னா அது எதை வச்சு அப்படின்னா நம்மளோட பாடி ஹோல்டு பண்ணிருக்கக்கூடிய இந்த புலன்களை வச்சு. இந்த புலன்கள் நம்மள ட்ராப் பண்ணிடுது. இது நல்ல விஷயத்துக்காக ட்ராப் ஆகுறோம்னு நினைச்சு நம்ம விழறோம். அது நல்ல விஷயம் கொஞ்ச நேரம் தான் நீடிக்குது. அதுக்கு மேல நம்மளுக்கு என்ன துன்பகரம் தான், சரியா, துக்காலயம் தான் இது அப்படிங்கறத எகைன் அண்ட் எகைன் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்குது. சோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானத்தை பெறணும். அறிவுடையோன் என்ன செய்ய மாட்டாங்க, இது எதுலயுமே பங்கு கொள்ள மாட்டாங்க. இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே என்ன அப்படின்னா நம்மள துக்கத்துலதான் கொண்டு போய் விடுங்கிற அந்த ஞானம் அவங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரி டெம்பரரி மகிழ்ச்சிக்கு அவங்க ஆளாக மாட்டாங்க. அது 5.23. எஸ் மாதாஜி. शक्नोति हैव यः सोढुम् प्राक्शरीर विमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं स युक्त स सुखी नरः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொண்டு காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். பிரம்மபூத, ஓகேவா, இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான்ங்கிறது இந்த ஸ்டேஜுக்கு பேர் என்ன அப்படின்னா பிரம்மபூத நிலை. என்னென்னலாம் பண்ணணும் பாருங்க. ஒருவனால் தன்னுடைய தற்போதைய உடலை நீக்கும் முன்பு இந்த பௌதிக உடலை ஒருத்தவங்க வந்து அவங்க கம்ப்ளீட்டா இதை லீவ் பண்றாங்க இந்த இடத்துல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொண்டு இந்த மாதிரி எத்தனையோ சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அந்த சிம்டம்ஸ் எல்லாத்தையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு, அதாவது சிம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா கோஸ்வாமிஸ் மாதிரி இருக்கணும். தோஸ் ஹூ கண்ட்ரோல் தேர் சென்சஸ் அப்படிங்கிறவங்க தான் கோஸ்வாமிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா. கோஸ்வாமிங்கிற நிலைமை எட்டுறதுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப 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 சிரமமான விஷயம். பட் அதுக்கான ஸ்டெப்ஸ் நம்ம போலாம்ல, அதுதான் சொல்ல வரோம். ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொண்டவர்கள் கோஸ்வாமி ஆயிடுவாங்க. ஓகேவா. அது காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடியாது. இது ரெண்டுமே எதனால வருது அப்படின்னா ரஜோண்டு தமோ குணத்தினால வரும். சரியா. இது இந்த மாதிரி குணங்கள்ல இருந்து அவங்க வந்து சத்துவகுணத்துல வந்து நிலை பெற்றாங்கன்னா அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். உன்னுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா சத்துவகுணத்துல இருக்கும். அவனால என்ன செய்ய முடியும், இந்த உலகத்திலேயே இந்த மெட்டீரியல் உலகத்திலேயே அவனால வந்து மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். மெட்டீரியல் திங்ஸ் எல்லாமே என்ன பண்ணாது அப்படின்னா நமக்கு ஹாப்பினஸ், பெர்மனன்ட் ஹாப்பினஸ் தராது அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்கு தெரியும் அப்படின்னா இந்த பிரம்மபூதா அவங்களுக்கு தெரியும். என்ன அப்படின்னா பகவானை பத்தின எண்ணங்கள் மட்டும்தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பகவான் அவங்கதான் வந்து பரத்துல நம்மள வந்து முக்திக்கு கொண்டு போறவங்க யாரு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம டிவோஷன் சர்வீஸ் பண்ணா மட்டும்தான் நம்மளால முக்தி அடைய முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவனுக்கு இருந்தது அப்படின்னா அவனால இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியோட இருக்க முடியும். 5.24. योऽन्तसु कोऽन्तरारामस् तदान्त ज्योतिरेव यः स यो हि ब्रह्मनिर्वाणं ब्रह्मभूतोऽधि गच्छति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இப்ப சொன்னதுதான் பிரம்மபூதோ அப்படிங்கிறது. எவன் ஒருவன் தனக்குள் சுகமாக உள்ளானோ, தனக்குள் செயல்பட்டு இன்புறுகின்றானோ, தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ அவனே உண்மையில் பக்குவமான யோகி ஆவான். சரியா. எவன் ஒருவன் தனக்குள் சுகமாக உள்ளானோ, தனக்குள்ள எப்படி சுகமா இருக்க முடியும் அப்படின்னா தனக்குள்ள சமாதி நிலையில போகும்போது பகவான் தனக்குள்ள உரையறாங்க அப்படின்னு இருந்தாங்க, அது தெரிஞ்சுக்கிட்டாங்க, அந்த ஞானம் அவனுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவன் சுகமா இருப்பான். தனக்குள் செயல்பட்டு இன்புறுகின்றானோ அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அவனுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாகவும் பகவானுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய செயல்களாகவும் இருக்கும். சோ அவனுக்கு ஹாப்பினஸ், அல்டிமேட் ஹாப்பினஸ் அவனுக்கு கிடைக்குது. தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ, ஆமா பகவானோட பெர்மிஷனோட தான் நம்ம எல்லா டியூட்டிஸும் பண்ணுவான். ஓகேவா. ஒன்ஸ் நம்ம யாருக்கு நம்ம நம்மளோட வேலைகளை நம்ம சமர்ப்பணம் பண்றோமோ அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் நம்ம பண்ணுவோம். நமக்கு சூப்பர்ஃபிஷியல் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான், அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நம்ம எதுவுமே ஃபாலோ பண்ணுவோம். அப்ப நமக்கு சுப்பீரியர் யாருன்னு ஒரு பக்தனுக்கு தெரியும், பகவான் தான் நமக்கு சுப்பீரியர் அப்படிங்கும் போது அவங்கள்ட்ட கேட்டுட்டு அவங்க என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணான்னு வச்சுக்கோங்களேன். அவன் யாரு அப்படின்னா பக்குவமான யோகி. அவன் பரத்தில் முக்தி பெற்று பரத்தையே அடைகின்றான். அவனால என்ன பண்ண முடியும், பகவானோட திருவடியே சேர முடியும். இது வந்து எப்படி அப்படின்னா மீன் இருக்குல்ல, அது வந்து என்ன செய்யுமா, அதோட குஞ்சுகள் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து தன்னோட பார்வையாலேயே அந்த முட்டைக்குள்ள இருக்கிற அந்த குஞ்சு எல்லாத்தையும் வந்து பார்வையாலேயே அப்படியே அது என்ன பண்ணும் அப்படின்னா வளர்த்துடும். அது எப்படி வளர்க்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன் ஒரு இடத்துல இருக்கும், அதோட குஞ்சுகள்லாம் இன்னொரு இடத்துல இருக்கும். கிட்டகள்லாம் போய் அதெல்லாம் இன்னும் டச் எல்லாம் பண்ணாது, பார்வையாலே வளர்க்கும்னு சொல்லுவாங்க. ஆமை என்ன செய்யணும்னா ஆமை வந்து முட்டையை கொண்டு வந்து ஓரத்துல கரையில மண்ணுக்குள்ள போட்டுட்டு அது வந்து தண்ணிக்குள்ள போயிடும். தண்ணிக்குள்ள இருந்துட்டு தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கும், எப்பவுமே தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப கரையில இருக்கக்கூடிய அந்த மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த முட்டைகள் எல்லாம் அதுக்குள்ள இருக்கிற ஆமை எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா குரோவ் ஆகும். சரியா.
அதே மாதிரி பக்தனானவன் என்ன செய்வான் அப்படின்னா, பகவான்கிட்ட இருந்து எங்கேயோந்தோ வந்திருக்கிறோம், அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, அவங்க இருக்கிற இடத்துக்கும் நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்குமான டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரம். ஆனா அவன் என்ன செய்யறான், தனக்குள்ளேயே அவங்களை வச்சிடறான். ஓகேவா? அதனால தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவனுக்கு கைவர பெறுது. இன்னொன்னு கிருஷ்ண கான்சியஸ்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சோ அவ்வளவு தூரத்துல இருக்கக்கூடிய பகவானை கூட அவனால என்ன பண்ண முடியும், பயப்படுத்திட முடியும். எப்படி மீன் பார்வையாலே விளக்குதோ, அதே மாதிரி ஆமைங்கிறது அந்த தன்னோட தியானத்தினாலே விளக்குதோ, அதே மாதிரி ஒரு பக்தனானவன் எங்கேயோ இருக்கக்கூடிய தள்ளி தூரத்துல இருக்கிறாங்க பகவான், ஆனா அவங்க நம்ம உடம்புக்குள்ளயும் இருக்கிறாங்க, நம்ம மனசுக்குள்ள நம்மளோடய உரையிறாங்க அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு மேலெழுந்ததுனால கிருஷ்ணா கான்சியஸ் மூலமா பகவான் மேல நித்திய தொண்டு பண்றது மூலமா, அவர் மேல எல்லா ஒரு விஷயங்களையும் சமர்ப்பணம் பண்றது மூலமா அவனால என்ன செய்ய முடியும், தன்னுடைய அந்த பக்தியை அவனால வளர்த்துக்க முடியும். பக்தியில சிறந்தவன் விளங்குனா, அதோட இல்லாம புலன்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடிஞ்சது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் எங்க போவான் அப்படின்னா, அவன் இந்த உடலை ஊர்த்து விட்டு அவங்க சென்றடையக்கூடிய இடம் அப்படிங்கிறது பரம். சமாதான சூத்திரம் என்றால் என்ன? பீஸ் ஃபார்முலா. பீஸ் ஃபார்முலா இந்த இடத்துல பகவான் சொல்லி தராங்க. எது மூணுத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளும் அமைதியா இருக்க முடியும். அமைதிக்கான வழி பகவான் சொல்றாங்க. மாதாஜி 5.29. போக்தாரம் யஜ்ஞதபசாம் சர்வலோகமகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. ஹரே கிருஷ்ணா. எண்டிங் ஸ்லோகா படிச்சிட்டு இருந்தோம். எஸ் மாதாஜி. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்ம சந்நியாச யோகோ நாம பஞ்சமோத்யாய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லோக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானம். இந்த 3 விஷயங்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க பகவான். லோக்தாராம் யக்ஞ தபசாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா யோகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் நானே. அவங்கதான். ஓகேவா? அவங்கதான் யாரு அப்படின்னா என்ஜாயர், சுப்ரீம் என்ஜாயர். அவங்கதான், பகவான் தான். எல்லா யாகங்கள், நம்ம செய்யக்கூடிய யாகங்கள் என்னவோ, நம்ம செய்யக்கூடிய தவங்கள் என்னவோ, அது எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடியவங்க அவங்கதான். இப்போ நமக்கு தெரிஞ்ச யாகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கீர்த்தன யாகம். ஓகேவா? நம்ம ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நாம ஜபம் அப்படிங்கிறது தான் கலியுகத்துக்கு விதிக்கப்பட்ட அந்த யாகம். இதை நம்ம பண்றோம் அப்படின்னா இதை யார் அனுபவிப்பாங்க, யாருக்கு என்ஜாய் பண்றாங்க? சுப்ரீம் என்ஜாயர் இதுல யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். ஓகேவா? இந்த தவங்கள் நம்ம மேற்கொள்ளுவோம், அதெல்லாம் பின்னாடி வரும். 16 சாப்டர்ஸ்ல உங்களுக்கு தவங்கள் வரும். உடல் தவம், மனதவம், வாக்கு தவம், இந்த மாதிரி எல்லாம் நம்மளால தவங்கள் பண்ண முடியும். அடுத்தது எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துவேன். அவங்கதான் யாரு அப்படின்னா கண்ட்ரோலர். சுப்ரீம் கண்ட்ரோலர் யாரு அப்படின்னா பகவான் தான். எல்லா லோகங்களையும் தேவர்களையும், ஏன்னா அவங்கதான் கிரியேட்டரே. கிரியேட்டர் அவங்கதான் என்ன பண்ண போறாங்க, நம்ம எல்லாரையும் மெயின்டைனும் பண்ண போறாங்க. ஸோ எல்லா லோகங்களையும் எல்லா தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் நான். அப்புறம் 3வது விஷயம் என்ன, எல்லா உயிர்களையும் உற்ற நண்பன். சுகிருதம், சுகிருதம்னா யாரு அப்படின்னா ஃப்ரெண்ட். ஓகேவா? எல்லா உயிர்களையும் உற்ற நண்பன். எப்படி எல்லா உயிர்களுக்கும் அவங்க உற்ற நண்பனா இருக்க முடியும், எப்படி பாசிபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருக்காங்களே நம்மளோட சோல்குள்ளே பக்கத்திலே என்னவா இருக்காங்க, சூப்பர் சோல் இருந்துகிட்டு இருக்குல்ல. நம்ம 2 பறவைகள் பார்த்தோம்ல, ஒண்ணு பழத்தை உண்ணும் பறவை, இன்னொன்னு சாட்சி பறவை. சாட்சி பறவை என்ன பண்ணுது, எப்பவுமே தன்னுடைய நண்பனான அந்த பழத்தை உண்ணக்கூடிய பறவை நம்மள திரும்பி பார்க்குமான்னு பாத்துக்கிட்டே இருக்குது. சரியா? சோ அந்த பழத்தை உண்ணக்கூடிய, அந்த ருசிக்கக்கூடிய பறவை யாரு அப்படின்னா அந்த பௌதிகுலத்துல கட்டுன்னு இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா தான். இவன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, புலன்களுக்கு கட்டுப்படுறதுனால, மனசும் புத்தியும் புலன்கள் சொல்ற பேச்ச கேட்கறதுனால ஆத்மா என்ன ஆயிடுது, கலங்கம் ஆயிடுது. கலங்கமாறதுனால அந்த சாட்சி பறவை திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறான். என்ன ஆகுறான், கம்ப்ளீட்டா மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட், இந்த பௌதிக வாழ்க்கையிலேயே அவன் கட்டுண்டு இருக்கிறான், கண்டிஷன்டு சோல் ஆயிடுறான். இல்ல இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னைக்கு திரும்பி பாக்குறானோ அப்ப அவனை கம்ப்ளீட்டா வழிநடத்த போறது யாரு அப்படின்னா கூடவே உரையக்கூடிய பரமாத்மா தான். அதனாலதான் அவங்க ஃப்ரெண்ட். எல்லா உயிர் வழிகளுக்குள்ளயான, முன்னாடியே சொல்லியிருக்கோம்ல, என்ன பகவானுக்கு எல்லாரோடைய உடலும் தெரியும். உயிர்வாழி ஒரு ஜீவாத்மான்னு வாங்குறான், அவன் உரையக்கூடிய உடல் மட்டும்தான் அவனுக்கு தெரியும். பட் பரமாத்மா ஹி நோஸ் ஈச் அண்ட் எவ்ரி ஒன். எல்லா உயிர்வாழிகளோட உடலை பத்தி உணர்ந்தவங்க யாரு அப்படின்னா பரமாத்மா. பிகாஸ் ஹி இஸ் ரிசைடிங் எவ்ரிவேர். இந்த 3 விஷயங்கள் ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், அவங்களை பத்தின முழு உணர்வு, பகவானை பத்தின முழு உணர்வு நம்ம தெரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுதான் பீஸ் ஃபார்முலா. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்களின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். சோ நமக்கு என்ன கிடைக்கும், சாந்தி விருச்சதி, நமக்கு பீஸ் கிடைச்சிரும், பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும். ஸோ பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்குமே காரணம் அவருதாங்கிறது முதல், சர்வ காரணம் நம்ம பார்த்திருக்கோம்ல அது. அப்புறம் அது நம்ம எந்த செயல்கள் செஞ்சாலும் அந்த செயல்கள் மேல நம்ம பற்றுதலை திறந்துடணும்.
திறக்கிறது மூலமா பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிடுறோம். அப்படி சரண்டர் பண்ணாங்கன்னா அந்த விளைவுகள்ல இருந்து நம்மள நம்ம காப்பாத்திக்க முடியும். பகவான் என்ன செய்யறாங்க, அதுக்கு ரெசிப்ரோகேட் பண்ற மாதிரி அவங்க நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஓடி வராங்க. ஓகேவா? சோ அவங்கதான் என்ஜாயர். நம்ம பண்ணக்கூடிய எல்லா செயல்களும் என்ஜாய் பண்றது அவங்கதான். அப்புறம் அவங்கதான் கண்ட்ரோல் பண்றாங்க. ஏன்னா ஈஷாவாசிய பிரின்சிபல் அதானே சொல்லுது. எல்லாத்துக்குமே யாரு ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான் ஓனர். ஈஷாவாசியம் இதம் சர்வம்னு ஒரு ஸ்லோகம் வரும் ஈசோபனிஷத்துல. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருக்கிற எல்லா விஷயங்களுக்கும் யாரு சோல் ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரொப்ரைட்டர் யாரும் பாத்தீங்கன்னா பகவான் தான். நம்ம இங்க வந்திருக்கிறோம், கொஞ்ச நாளைக்கு இது எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஆனா என்ன செஞ்சிடறோம், அகங்காரத்தினால இதெல்லாம் என்னோடதுங்கிற எண்ணம் வர்றதுனால நம்ம கலங்கப்பட்டு போயிடுறோம். அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. சோ அவங்கதான் கண்ட்ரோலர்ங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தது எல்லா உயிர்களின் உற்ற நண்பன், அவங்கதான் ஃப்ரெண்ட். அர்ஜுனனுக்கு மட்டும் ஃப்ரெண்ட் கிடையாது, எனக்கும் ஃப்ரெண்ட் உங்களுக்கும் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 தான் ஞானம். இது இருந்தது அப்படின்னா முழு உணர்வுல பகவானை பத்தின சிந்தனையோடய நம்ம பக்தி தொண்டை செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன இருக்காது, துயரங்கள்ங்கிறது இருக்காது. நமக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும். இதுதான் பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. இப்ப எகைன் ஓவர்வியூ. இதுல வந்து சன்னியாசம் அல்லது கர்மயோகா எது பெஸ்ட்னு அர்ஜுனன் கேட்டது 5.1 அந்த ஸ்லோகால. கர்மயோகம் வந்து சன்னியாசத்தை விட சிறந்தது அப்படின்னு பகவான் சொன்னாங்க. இந்த 5.2 to 5.6 சொல்ல நிஷ்காம கர்மயோகம், நம்ம பலன் மேல பற்றுதல் வைக்காம நம்ம செய்யறோம். சரியா? அது என்ன பண்ணுது அப்படின்னா நம்மள வந்து எதுல இருந்து காப்பாத்துது, நம்ம எந்த விதமான துன்பத்துல இருந்தோம். சரியா? நம்ம படக்கூடிய இந்த இருமைகள்னு சொன்னோம்ல, இது நல்லதா கெட்டதான்னு தெரியாம இதுல போய் மாட்டிக்கிறோம்ல, அந்த மாதிரியான விஷயங்கள், இந்த விளைவுகள்ல மாட்டிக்காம நம்மளை தப்பிக்க வைக்கிறது எது அப்படின்னா பலன் மேல பற்றுதல் இல்லாம செய்யக்கூடிய செயல்கள். அடுத்தது உன்னதமான கவனம் செலுத்துவது. பகவான் மேல நம்ம கவனம் செலுத்துறது மூலமா நான் என்ன கிடைக்குது அப்படின்னா சாந்தி கிடைக்குது. சரியா? பீஸ் ஆஃப் மைண்ட் we can achieve. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதரவிஷய கிருபசிந்துபியே வச்ச பதிதானாம் பாவனேபியோ விஷ்ணுவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்தவந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. श्री प्रभुपादा की जय, अनंत कोटि वैष्णव की जय। हरे कृष्णा।